मैत्रीं भजत अखिल हृज्जेत्रीं, मैत्रीं भजत अखिल हृज्जेत्रीं, मैत्रीं भजत अखिल हृज्जेत्रीं। आत्मवदेव परानपि पश्यत, आत्मवदेव परानपि पश्यत, युद्धं त्यजत स्पर्धां त्यजत, युद्धं त्यजत स्पर्धां त्यजत, त्यजत परेष्वक्रममाक्रमणम्, त्यजत परेष्वक्रममाक्रमणम्। मैत्रीं भजत अखिल हृज्जेत्रीं, जननी पृथ्वी कामदुघास्ते, जननी पृथ्वी कामदुघास्ते, जनको देवः सकलदयाळुः, जनको देवः सकलदयाळुः, दाम्यतदत्त दयद्वं जनतां, दाम्यतदत्त दयद्वं जनतां, श्रेयो भूयात् सकलजनानां, श्रेयो भूयात् सकलजनानां, श्रेयो भूयात् सकलजनानां, श्रेयो भूयात् सकलजनानां, श्रेयो भूयात् सकलजनानां। तिरिवाशरणम्। मैत्रीं भजत। पाडियवर् कुमारी शिवश्री स्कंदप्रसाद्। பிரிவாசரணம். வணக்கம். பிரிவா வானொலியின் காலை நிகழ்ச்சிகளுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். முதலில் பிரிவா சுப்பிரபாதம். ஸ்ரீ மகாலட்சுமி சந்தான स्वामीनाथ दयानिधे, श्री चंद्रशेखर गुरो भवतु ते सुप्रभातम्। श्री महालक्ष्मी संतान स्वामीनाथ दयानिधे, श्री चंद्रशेखर गुरो भवतु ते सुप्रभातम्। सुब्रह्मण्यार्य कुमार श्रुतिसार स्वरूपिणे, भगवशंकराचार्य भवतु ते सुप्रभातम्। सुब्रह्मण्यार्य कुमार श्रुतिसार स्वरूपिणे, भगवशंकराचार्य भवतु ते सुप्रभातम्। उत्तिष्ठ स्वाम्यधिष्ठानात् जगद्गुरु महाप्रभो, कामकोटि मटेशाय भवतु ते सुप्रभातम्। उत्तिष्ठ स्वाम्यधिष्ठानात्
जगद्गुरु महाप्रभो कामकोटिमटेशाय भवतु ते सुप्रभातम्। निर्गुणाय निर्मलाय मायातीतस्वरूपिणे आत्मविदाम्बरेण्याय भवतु ते सुप्रभातम्। निर्गुणाय निर्मलाय मायातीतस्वरूपिणे आत्मविदाम्बरेण्याय भवतु ते सुप्रभातम्। साधु संग समूहाय सर्वज्ञ सर्वसाक्षिणे सत्यधर्म शरीराय भवतु ते सुप्रभातम्। साधु संग समूहाय सर्वज्ञ सर्वसाक्षिणे सत्यधर्म शरीराय भवतु ते सुप्रभातम्। वेदशास्त्र सुरक्षार्थं सन्यासतिलकान्विते शीघ्रमागच्छ भगवन् देहि मे दिव्यदर्शनम्। वेदशास्त्र सुरक्षार्थं सन्यासतिलकान्विते शीघ्रमागच्छ भगवन् देहि मे दिव्यदर्शनम्। निराहार विनिद्राय निर्मोहाय निरंजन अप्राकृत शरीराय त्रैलोक्यं मंगलं कुरु। निराहार विनिद्राय निर्मोहाय निरंजन अप्राकृत शरीराय त्रैलोक्यं मंगलं कुरु। संपूर्ण कल्याण गुण सच्चिदानंदमद्गुरो अत्यद्भुत चरित्राय त्रैलोक्यं मंगलं कुरु। संपूर्ण कल्याण गुण सच्चिदानंदमद्गुरो अत्यद्भुत चरित्राय त्रैलोक्यं मंगलं कुरु। आदिमध्यांतरहित चराचरमयान्विते अद्भुताय अशोकाय त्रैलोक्यं मंगलं कुरु। आदिमध्यांतरहित चराचरमयान्विते अद्भुताय अशोकाय त्रैलोक्यं मंगलं कुरु। यस्य निश्वसितं वेदाः शरीरं धर्ममेव च तस्य सद्गुरुवर्यस्य कीर्तिः वर्धतु वर्धतु। यस्य निश्वसितं वेदाः शरीरं धर्ममेव च तस्य सद्गुरुवर्यस्य कीर्तिः वर्धतु वर्धतु।
हर हर शंकर जय जय शंकर हर हर शंकर जय जय शंकर हर हर शंकर जय जय शंकर हर हर शंकर हर हर शंकर जय जय शंकर हर हर शंकर जय जय शंकर हर हर शंकर जय जय शंकर श्रुति स्मृति பெரியவாச்சரணம் பெரியவா கராவலம்பம் பாடியவர் ஸ்ரீமதி லதா ஸ்ரீதரன் அவர்கள். பிராத ஸ்மராமி பவதீய முகாரவிந்தம் மந்தஸ்மிதம் ச ஜனிதாபகரம் ஜனானாம் प्रातः स्मरामि भवदीयमुखारविन्दम् मन्दस्मितं च जनितापहरं जनानां सम्पत्करीं च भवतोऽत्र कटाक्षलक्ष्मीं काञ्चीमटेश मम देहि करावलम्बम् सम्पत्करीं च भवतोऽत्र कटाक्षलक्ष्मीं काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् प्रातः स्मरामि कलिदोषहराणि यानि हृद्यानि दिव्यमधुराणि मनोहराणि प्रातः स्मरामि कलिदोषहराणि यानि हृद्यानि दिव्यमधुराणि मनोहराणि वाक्यानि तेभ्यवदनाम्बुजनिर्गतानि काञ्चीमटेश मम देहि करावलम्बम् वाक्यानि तेभ्यवदनाम्बुजनिर्गतानि काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि
கராவலம்பம் வக்ஷஸ்தலம் விமலஹேம சமானவர்ணம் பஸ்மாங்கிதம் ஜனமனோஹர குங்குமாக்தம் வக்ஷஸ்தலம் விமலஹேம சமானவர்ணம் பஸ்மாங்கிதம் ஜனமனோஹர குங்குமாக்தம் ப்ராதஸ்மராமி பவதோத்ர சிரம் மகாத்மன் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் ப்ராதஸ்மராமி பவதோத்ர சிரம் மகாத்மன் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் மத்தே பதுல்ய கமனம் ச நிரீக்ஷ்யதேத்ய யாத்வா வனாந்தரமனந்த கஜாஸ்சலீனாஹ மத்தே பதுல்ய கமனம் ச நிரீக்ஷ்யதேத்ய யாத்வா வனாந்தரமனந்த கஜாஸ்சலீனாஹ ப்ராதஸ்மராமி கஜராஜகதிம் தவேதம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் ப்ராதஸ்மராமி கஜராஜகதிம் தவேதம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் தக்ஷேண தண்டமவலம்ப்ய சதைதரேண ஹஸ்தேன சாரு கலஷம் ச விராஜமானம் தக்ஷேண தண்டமவலம்ப்ய சதைதரேண ஹஸ்தேன சாரு கலஷம் ச விராஜமானம் ரக்தாம்பரம் ச தவ சாரு கடிம் ஸ்மராமி காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் ரக்தாம்பரம் ச தவ சாரு கடிம் ஸ்மராமி காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் விஸ்மிருத்ய தோஷமகிலம் ச மமாபராதம் த்ராதும் ச யாத்ய பகவன் க்ருத பத்த தீக்ஷா விஸ்மிருத்ய தோஷமகிலம் ச மமாபராதம் த்ராதும் ச யாத்ய பகவன் க்ருத பத்த தீக்ஷா ப்ராதஸ்மராமி யதி புங்கவதேனு கம்பாம்
காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம். ப்ராத ஸ்மராமி யதி புங்கவ தேனு கம்பாம் காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம். காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம். ப்ராத ஸ்மராமி பவதீய பதாரவிந்தம் யஸ்மாத் ப்ரயாந்தி துரிதானி மகாந்தி தானி. ப்ராத ஸ்மராமி பவதீய பதாரவிந்தம் யஸ்மாத் ப்ரயாந்தி துரிதானி மகாந்தி தானி. ஆயாந்தி தானி முகுருத்ய சுமங்கலானி காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம். ஆயாந்தி தானி முகுருத்ய சுமங்கலானி காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம். காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம். ஸ்நானாஶ்ச பானாஶ்ச நிஷேவணாஶ்ச த்யானாஶ்ச பாபானி லயம் ப்ரயாந்தி. ஸ்நானாஶ்ச பானாஶ்ச நிஷேவணாஶ்ச த்யானாஶ்ச பாபானி லயம் ப்ரயாந்தி. ஹே தீர்த்த பாதானுசவம் பதம் தே தீர்த்தம் ச தீர்த்தீகரணம் பஜாமி. ஹே தீர்த்த பாதானுசவம் பதம் தே தீர்த்தம் ச தீர்த்தீகரணம் பஜாமி. காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம். Shiva Shambho, Hara Hara Shambho, Shiva Shiva Shambho.
பெரியவா சரணம். பெரியவா வானொலி நேயர்களுக்காக இந்த கொரோனாங்கிற ஒரு கொடிய நோய் உலகை விட்டு போய் எல்லோரும் ஆரோக்கியமா சௌக்கியமா வாழறதுக்காக ஜெகத்குரு சங்கராச்சாரியர் ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீடாதிபதி ஸ்ரீ சங்கர விஜயேந்திர சரஸ்வதி பாலபெரியவா இந்திராக்ஷி சிவகவச்சம் அப்படிங்கிற ஒரு ஸ்லோகத்தை பாராயணம் பண்ண சொல்லியிருக்கா. அதனால குரு ஆணைப்படி இந்த இந்திராட்சி சிவகவச்ச ஸ்லோகத்தை பெங்களூர் பசவங்குடி ஸ்ரீ சத்குரு வேத பாடசாலை அத்தியாபகர் பிரம்மஸ்ரீ டாக்டர் சீனிவாச சர்மா அவர்கள் தங்களோட மாணவர்களோட சொல்றத இப்ப பெரியவா வானொலியில ஒலிபரப்பப்படுறது. இத கேட்டாலே இது ஒலிக்கிற இடத்திலேருந்தே வியாதி முதலான சகல கஷ்டங்களும் போகும் அப்படின்னு மகாபெரிவாளும் சொல்லியிருக்கா, காஞ்சி ஆச்சாரியாலும் ஆன பண்ணியிருக்கா. அதுபடி உங்களுக்கு இந்த இந்திராட்சி சிவகவச்ச ஸ்லோகம் வழங்கப்படுறது. பெரியவா சரணம். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். மகாகணபதயே நமஹ. வாக்தேவ்யை நமஹ. மாத்ருப்யோ நமஹ. பித்ருப்யோ நமஹ. ஆச்சார்யேப்யோ நமஹ. அதிதி தேவதாப்யோ நமஹ. ஸ்ரீ சத்குரு பரப்ரஹ்ம தேவதாப்யோ நமஹ. சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே த்ரியம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே. நமோ தேவ்யை மகாதேவ்யை சிவாயை சததன்னமஹ. நம ப்ரக்ருத்யை பத்ராயை நியதாஃ ப்ரணதாஸ்மதாம். ஓம் ஸ்ரீ ஜகதம்பாயை நமஹ. அத இந்திராக்ஷி ஸ்தோத்ரம். ஓம் அஸ்ய ஸ்ரீ இந்திராக்ஷி ஸ்தோத்ர மஹாமந்திரஸ்ய ஷசி புரந்தர ரிஷிஹ அனுஷ்டுப் சந்தஹ ஸ்ரீ இந்திராக்ஷி தேவத மஹாலக்ஷ்மீர் பீஜம் புவனேஸ்வரி சக்திஹ மாஹேஸ்வரி கீலகம் ஸ்ரீ இந்திராக்ஷி தேவி பிரசாத சித்யர்த்தே ஜபே விநியோகஹ. ஓம் அத கரண்யாசாங்கன்யாசஹ. ஓம் இந்திராக்ஷீம் அங்குஷ்டாப்யாம் நமஹ. ஓம் மகாலக்ஷ்மீம் தர்ஜனீப்யாம் நமஹ. ஓம் மாஹேஸ்வரீம் மத்யமாப்யாம் நமஹ. ஓம் அம்புஜாக்ஷீம் அநாமிகாப்யாம் நமஹ. ஓம் காத்யாயனீம் கனிஷ்டிகாப்யாம் நமஹ. ஓம் கௌமாரீம் கரதலகரபிருஷ்டாப்யாம் நமஹ. ஓம் இந்திராக்ஷீம் ஹ்ருதயாய நமஹ. ஓம் மகாலக்ஷ்மீம் சிரசே ஸ்வாஹா. ஓம் மாஹேஸ்வரீம் சிகாயை வஷட். ஓம் அம்புஜாக்ஷீம் கவசாயஹும். ஓம் காத்யாயனீம் நேத்ரத்ரயாய வௌஷட். ஓம் கௌமாரீம் அஸ்த்ராய ஃபட். பூர்புவஸ்ஸுவரோமிதி திக்பந்தஹ. தியானம். ஓம்
नेत्राणां दशभिश्शतैः परिवृता मत्युग्रचर्मांबराम् हेमाभां महतीं विलंबितशिखा मामुक्तकेशान्विताम् घण्टापण्डितपादपद्मयुगळान् नागेन्द्रकुम्भस्तनीम् इन्द्राक्षीं परिचिन्तयामि सततम् प्रत्यक्षसिद्धिप्रदाम् इन्द्राक्षीं द्विभुजां देवीं पीतवस्त्रद्वयान्विताम् वामहस्ते वज्रधरान् दक्षिणेन वरप्रदाम् इन्द्राक्षीं नौमि युवतीं नानालङ्कारभूषिताम् प्रसन्नपदनां भोजाबप्सरो गणसेविताम् ॐ अथ इन्द्राक्षीस्तोत्रप्रारम्भः इन्द्र उवाच ॐ इन्द्राक्षी पूर्वतः पातु पात्वाग्नेयान्तथेश्वरी कौमारी दक्षिणे पातु नैरृत्यां पातु पार्वती वाराही पश्चिमे पातु वायव्ये नारसिंह्यपि उदीच्यां कालरात्रिर्मामीशान्यां सर्वशक्तयः भैरव्योर्ध्वं सदा पातु पात्वधो वैष्णवी तथा एवं दश दिशो रक्षेत् सर्वांगं भुवनेश्वरी इन्द्राक्षी नाम सा देवी दैवतैः समुदाहृता गौरीशाकम्भरी देवी दुर्गानां नीतिविश्रुता कात्यायनी महादेवी चण्डघण्टा महातपाः सावित्री सा च गायत्री ब्रह्माणी ब्रह्मवादिनी नारायणी भद्रकाली रुद्राणी कृष्णपिंगला अग्निज्वाला रौद्रमुखी कालरात्री तपस्विनी मेघस्वना सहस्राक्षी विकटांगी जडोदरी महोदरी मुक्तकेशी घोररूपा महाबला अजिता भद्रदानन्तारोगहर्त्री शिवप्रिया शिवदूती कराली च शक्तिश्च परमेश्वरी आर्यादाक्षायणी चैव गिरिजा मेनकात्मजा महिषासुरसंहारी चामुण्डा सप्तमातृका सर्वरोगप्रशमनी नारायणी नमोऽस्तु ते इन्द्राणी चेन्द्ररूपा च इन्द्रशक्तिः परायणी वाराही नारसिंही च भीमा भैरवनादिनी सदा सम्मोहिनी देवी सुंदरी भुवनेश्वरी एकाक्षरी महामायी एकांगी एकनायकी कोमलश्यामलारूपी कोटिसूर्य प्रकाशिनी श्रुतिस्मृतिर्धृतिर्मेधा विद्यालक्ष्मी सरस्वती अनंता विजया पर्णा मानस्तोका पराजिता भवानी पार्वती दुर्गा हैमवत्यंबिका जया शिवा भवानी रुद्राणी शंकरार्धशरीरिणी ऐरावत गजारूढा वज्रहस्ता धनुर्धरा ऐन्द्री देवी सदा कालं शान्तिमाशु करोतु मे एतैर्नामपदैर्दिव्यैस्तुता शक्रेण धीमता आयुरारोग्यमैश्वर्यमपमृत्युभयापहम् क्षयापस्मारकुष्ठादितापज्वरनिवारणम् शीतज्वरनिवारणमुष्णज्वरनिवारणम् सन्निज्वरनिवारणम् सर्वज्वरनिवारणम्
சர்வரோக நிவாரணம் சர்வசத்ரு நிவாரணம் மகாபய நிவாரணம் மனக்லேஷ நிவாரணம் சதமாவர்த்தயேத்யஸ்து முச்யதே வியாதி பந்தநாத் ஆவர்த்தயன் சஹஸ்ரம் து லபதே வாஞ்சிதம் ஃபலம் ஏதத் ஸ்தோத்ரம் ஜபேன்நித்யம் சர்வ வியாதி விநாசனம் ரடே ராஜபயே சோரே சர்வத்ர விஜயீ பவேத் சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே ஷரண்யே த்ரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே த்ரிபாத் பஸ்ம ப்ரஹரணஸ் த்ரிஷிரா ரக்தலோசனஹ சமே ப்ரீத சுகம் தத்யாத் சர்வாமய பதிர்ஜ்வரஹ ஜ்வரஞ்ச ஜ்வரசாரஞ்ச ஜ்வராதி சாரமேவ ச சந்நிபாத ஜ்வரஞ்சைவ சீதோஷ்ண ஜ்வரமேவ ச கௌபேரந்தே முகம் ரௌத்ரம் நந்தி மன்னந்தி மாவஹ ஜ்வரம் மிருத்யுபயம் கோரம் ஜ்வரம் நாஷயமே ஜ்வர ஓம் பஸ்மாயுதாய வித்மஹே ரக்தநேத்ராய தீமஹி தன்னோ ஜ்வரஹர பிரசோதயாத் ஓம் ஜ்வரராஜாய வித்மஹே த்ரிஷிரஸ்காய தீமஹி தன்னஸ்த்ரிபாத் பிரசோதயாத் மிருத்யோஸ்துல்யம் த்ரிலோகீம் க்ரஸிது மதிரஸான் நிஸ்ருதாஃ கிம் நு ஜிஹ்வாஃ கிம் வா க்ருஷ்ணாங்க்ரி பத்மத்யுதிபிரருணித விஷ்ணுபத்யாஃ பதவ்யஃ ப்ராப்தாஃ சந்த்யாஸ்மராரே ஸ்வயமுத நுதிபிஸ்திஸ்ரயித்யூஹ்யமானாஃ திவ்யைர்தேவ்யாஸ்த்ரிஷூலக்ஷத மஹிஷஜுஷோ ரக்தாரா ஜயந்தி மாதர்மே மதுகைடபக்னி மஹிஷ பிராணாபஹாரோத்யமே ஹேலா நிர்மித தூம்ரலோசன வதே ஹே சண்டமுண்டார்தினி நிஷேஷீகிருத ரக்த பீஜ தனுஜே நித்யே நிஷும்பாபஹே சும்பத்வம்சினி சம்ஹராஷு துரிதன் துர்க்கே நமஸ்தேம்பிகே அஷ்டௌ புஜாங்கீம் மஹிஷஸ்ய மர்த்தினீம் சஷங்க சக்ராம்ஷரஷூலதாரிணீம் தாம் திவ்ய யோகீம் சகஜாத வேதசீம் துர்க்காம் சதாஹம் சரணம் ப்ரபத்யே மஹிஷமஸ்தக நிருத்ய விநோதன ஸ்புடரணன் மணி நூபுர மேகலா ஜனன ரக்ஷண மோக்ஷ விதாயினி ஜயது சும்பனி சும்பனிஷூதினி ப்ரஹ்மாணி கமலேந்து சௌம்ய வதன மாஹேஸ்வரி லீலயா கௌமாரீ ரிபுதர்ப்பணாசனகரி சக்ராயுதா வைஷ்ணவீ வாராஹி கனகோர கர்கர முகே தம்ஷ்ட்ரீ சக்ராயுதா சாமுண்டா கணநாத ருத்ர சகிதா ரக்ஷந்து மாம் மாதரஹ உத்தௌ மதுகைடபௌ மஹிஷாசுரந்து நிகத்யதம் தூம்ரலோச்சன சண்ட முண்டக ரக்த பீஜ முகாஞ்ச தான் துஷ்ட சும்ப நிஷும்ப மர்த்தினி நந்தி தாமர வந்திதே விஷ்டபத்ரய புஷ்டிகாரிணி பத்ரகாளி நமோஸ்துதே லக்ஷ்மி பிரதான சமகே நவ வித்ருமாபாம் வித்யா பிரதான சமகே ஷரதிந்து சுப்ராம் வித்வேஷி வர்க விஜயே பிதமால நிலாம் தேவீம் த்ரிலோக ஜனனீம் ஷரணம் ப்ரபத்யே ஓம் மகாதேவ்யை ச வித்மஹே சர்வ சித்யை ச தீமஹி தன்னோ தேவி பிரசோதயாத்
ॐ श्रीं मम महादेव्यै नमः इतीन्द्राक्षी स्तोत्रम् ॐ इन्द्राणी मासु नारिषु सुभगा महमश्रवम् नह्यस्य अपरञ्च न जरसा वरते पतिर्विश्वस्मादिन्द्र उत्तरः ॐ इन्द्राणी मासु नारिषु सुपत्नी महमश्रवम् नह्यस्य अपरञ्च न जरसा वरते पतिः ॐ श्री इन्द्राक्षी परमेश्वर्यै नमः ॐ शान्ति शान्ति शान्तिः हरिः ॐ ॐ श्रीगुरुभ्यो नमः हरिः ॐ महागणपतये नमः वाग्देव्यै नमः मातृभ्यो नमः पितृभ्यो नमः आचार्येभ्यो नमः अतिथिदेवताभ्यो नमः श्रीसद्गुरुपरब्रह्मदेवताभ्यो नमः ॐ अथ श्रीस्कान्दपुराणे ब्रह्मोत्तरखण्डस्थम् श्रीशिवकवचस्तोत्रम् ॐ वागर्थविपसम्पृक्तौ वागर्थप्रतिपत्तये जगतः पितरौ वन्दे पार्वती परमेश्वरौ माता च पार्वती देवी पिता देवो महेश्वरः बान्धवाः शिवभक्ताश्च स्वदेशो भुवनत्रयम् मृत्युञ्जयाय रुद्राय नीलकण्ठाय शम्भवे अमृतेशाय शर्वाय महादेवाय ते नमः ॐ श्रीसाम्ब सदाशिव परब्रह्मदेवताभ्यो नमः अस्य श्रीशिवकवचस्तोत्रमहामन्त्रस्य ऋषभयोगीश्वरऋषिः अनुष्टुप् छन्दः श्रीसाम्ब सदाशिवो देवता ह्रां बीजम् ह्रीं शक्तिः ह्रूं कीलकम् श्रीसाम्ब सदाशिवप्रीत्यर्थे शिवकवचस्तोत्र जपे विनियोगः अथ करन्यासः ॐ नमो भगवते ज्वलज्वालामालिने ॐ ह्रां सर्वज्ञशक्तिधाम्ने ईशानात्मने अङ्गुष्ठाभ्यां नमः ॐ नमो भगवते ज्वलज्वालामालिने ॐ नं ह्रीं नित्यतृप्तिधाम्ने तत्पुरुषात्मने तर्जनीभ्यां नमः ॐ नमो भगवते ज्वलज्वालामालिने ॐ मं ह्रूं अनादिबोधशक्तिधाम्ने अघोरात्मने मध्यमाभ्यां नमः ॐ नमो भगवते ज्वलज्वालामालिने ॐ शिं ह्रैं स्वतन्त्रशक्तिधाम्ने वामदेवात्मने अनामिकाभ्यां नमः ॐ नमो भगवते ज्वलज्वालामालिने ॐ वां ह्रौं नित्यमलुप्तशक्तिधाम्ने सद्योजातात्मने कनिष्ठिकाभ्यां नमः ॐ नमो भगवते ज्वलज्वालामालिने ॐ यं ह्रः अनन्तशक्तिधाम्ने सर्वात्मने करतलकरपृष्ठाभ्यां नमः अथाङ्गन्यासः
ओं नमो भगवते ज्वलज्वालामालिने ओं ह्रां सर्वज्ञशक्तिधाम्ने ईशानात्मने हृदयाय नमः। ओं नमो भगवते ज्वलज्वालामालिने ओं नम ह्रीं नित्यतृप्तिधाम्ने तत्पुरुषात्मने शिरसे स्वाहा। ओं नमो भगवते ज्वलज्वालामालिने ओं मम ह्रूं अनादिबोधशक्तिधाम्ने अघोरात्मने शिखायै वषट्। ओं नमो भगवते ज्वलज्वालामालिने ओं शिं ह्रैं स्वतन्त्रशक्तिधाम्ने वामदेवात्मने कवचाय हुं। ओं नमो भगवते ज्वलज्वालामालिने ओं वां ह्रौं नित्यमलुप्तशक्तिधाम्ने सद्योजातात्मने नेत्रत्रयाय वौषट्। ओं नमो भगवते ज्वलज्वालामालिने ओं यं ह्रः अनन्तशक्तिधाम्ने सर्वात्मने अस्त्राय फट्। भूर्भुवस्सुवरोमिति दिग्बन्धः ध्यानम् वज्रदंष्ट्रं त्रिनयनं कालकण्ठमरिन्दमम् सहस्रकरमत्युग्रं वन्दे शम्भुमुमापतिम्। अथापरं सर्वपुराणगुह्यं निःशेषपापौघहरं पवित्रम् जयप्रदं सर्वविपद्विमोचनं वक्ष्यामिशैवं कवचं हितायते। ऋषभयोगीश्वर उवाच नमस्कृत्वा महादेवं विश्वव्यापिनमीश्वरं वक्ष्ये शिवमयं वर्म सर्वरक्षाकरं नृणां। शुचौ देशे समासीनो यथाबत्कल्पितासनः जितेन्द्रियो जितप्राणश्चिन्तये क्षिपमव्ययम्। हृत्पुण्डरीकान्तरसन्निविष्टं स्वतेजसा व्याप्तनभोऽवकाशम् अतीन्द्रियं सूक्ष्ममनन्तमाद्यं ध्यायेत्परानन्दमयं महेशम्। ध्यानावधूता अखिलकर्मबन्धश्चिरञ्चिदानन्दनिमग्नचेताः षडक्षरन्याससमाहितात्मा शैवेन कुर्यात् कवचेन रक्षा। अथ कवचस्तोत्रम्। ॐ मां पातु देवोऽखिलदेवतात्मा संसारकूपे पतितङ्गभीरे तन्नाम दिव्यं वरमन्त्रमूलं धुनोतु मे सर्वघं हृदि स्थम्। सर्वत्र मां रक्षतु विश्वमूर्तिर्ज्योतिर्मयानन्द घनश्चिदात्मा अणोरणीयानुरुशक्तिरेकः स ईश्वरः पातु भयादशेषात्। यो भूस्वरूपेण बिभर्ति विश्वं पायात् स भूमेर्गिरिशोष्टमूर्तिः। योपां स्वरूपेण नृणां करोति सञ्जीवनं सोऽवतु मान् जलेभ्यः। कल्पावसाने भुवनानि दग्ध्वा सर्वाणि यो नृत्यति भूरिलीलः सकालरुद्रोऽवतु मान्दवाग्नेर्वात्यादि भीतेरखिलाश्च तापात्। प्रदीप्तविद्युत्कनकावभासो विद्यावराभीतिकुठारपाणिः चतुर्मुखस्तत्पुरुषस्त्रिणे त्रः प्राच्यां स्थितो रक्षतु मामजस्रम्।
कुठार वेदांकुश पाश शूलः कपाल मालाक्ष गुणांदधानः चतुर्मुखो नील रुचिस्त्रिनेत्रः पायादघोरो दिशि दक्षिणास्याम् कुन्देन्दुशङ्खस्फटिकावभासो वेदाक्षमालावरदाभयाङ्कः त्र्यक्षश्चतुर्वक्त्र उरुप्रभावः सद्योऽधिजातोऽवतु मां प्रतीच्याम् वराक्षमालाभयटङ्क हस्तः सरोजकिञ्जल्कसमानवर्णः त्रिलोचनश्चारुचतुर्मुखो मां पाया दुदीच्याम् दिशि वामदेवः वेदाभयेष्टाङ्कुशटङ्कपाशः कपाल ढक्काक्षकशूलपाणिः सितद्युतिः पञ्चमुखो बतान्मा मीशान ऊर्ध्वम् परमप्रकाशः मूर्धानमव्यान् मम चन्द्र मौळिर्भालम् ममाव्यादथ भालनेत्रः नेत्रे ममाव्याद्भगनेत्रहारि नासां सदा रक्षतु विश्वनाथः पायाच्छ्रुति मे श्रुतिगीतकीर्तिः कपोलमव्या सततं कपाली वक्त्रं सदा रक्षतु पञ्चवक्त्रो जिह्वां सदा रक्षतु वेदजिह्वः कण्ठं गिरीशोभतु नीलकण्ठः पाणिद्वयं पातु पिनाकपाणिः स्कन्धौ ऋषस्कन्धगतिश्च सोऽव्यात् पार्श्व द्वयं पातु सुरासुरेशः दोर्मूलमव्यान्मम धर्मबाहुर्वक्षस्थलं दक्षमखान्तको व्यात् ममोदरं पातु गिरीन्द्रधन्वा मध्यं ममाव्यान्मदनान्तकारी हेरम्बतातो मम पातु नाभिं पायात् कटिं धूर्जटिरीश्वरो मे स्मरारिरव्यान्मम गुह्यदेशं पृष्ठं सदा रक्षतु शूलपाणिः ऊरुद्वयं पातु कुबेरमित्रो जानुद्वयं मे जगदीश्वरो व्यात् जङ्घायुगं पुङ्गवकेतुरव्यात्पादौ ममाव्यात्सुरवन्द्यपादः महेश्वरः पातु दिनादिया मे मां मध्यया मेवतु वामदेवः त्रिलोचनः पातु तृतीयया मे वृषध्वजः पातु दिनान्त्यया मे पायान्निषादौ शशिशेखरो मां गङ्गाधरो रक्षतु मान्निशीथे गौरीपतिः पातु निशावसाने मृत्युञ्जयो रक्षतु सर्वकालम् अन्तःस्थितं रक्षतु शङ्करो मां स्थाणुः सदा पातु बहिःस्थितं माम् तदन्तरे पातु पतिः पशूनां सदाशिवो रक्षतु मां समन्तात् तिष्ठन्तमव्याद्भुवनैकनाथः पाया ध्वरजन्तं प्रमथाधिनाथः वेदान्तवेद्योऽवतु मान्निषण्णं मामव्ययः पातु शिवशयानम् मार्गेषु मां रक्षतु नीलकण्ठः शैलादिदुर्गेषु पुरत्रयारिः अरण्यवासादिमहाप्रवासे पायान्मृगव्याधौदारशक्तिः कल्पान्तकालोऽग्रपटुप्रकोपस्फुटाट्टहासोच्चलिताण्ड
कोशः घोरारिसेनार्णवदुर्निवार महाभयाद्रक्षतु वीरभद्रः पत्यश्वमातङ्ग घटावरूथः सहस्रलक्षायुत कोटिभीषणम् अक्षौहिणीनां शतमाततायिनां छिन्द्यान् मृडो घोरकुठारधारय निहन्तु दस्यून् प्रलयानलार्चिर्ज्वलत्रिशूलं त्रिपुरान्तकस्य शार्दूलसिंहर्क्षवृकादिहिंस्रान् सन्त्रासयत्वेषधनुः पिनाकः दुःस्वप्नदुःशकुनदुर्गतिदौर्मनस्य दुर्भिक्षदुर्व्यसन दुःसह दुर्यशांसि उत्पाततापविषभीतिमसद्ग्रहार्तिं व्याधींश्च नाशयतु मे जगतामधीशः ॐ अथ सहस्राक्षरमन्त्रः ॐ नमो भगवते सदाशिवाय सकलतत्त्वात्मकाय सकलतत्त्वविदूराय सकललोकैककर्त्रे सकललोकैकभर्त्रे सकललोकैकसंहर्त्रे सकललोकैकगुरवे सकललोकैकसाक्षिणे सकलनिगमगुह्याय सकलवरप्रदाय सकलदुरितार्तिभञ्जनाय सकलजगदभयङ्कराय सकललोकैकशङ्कराय शशाङ्कशेखराय शाश्वतनिजाभासाय निर्गुणाय निरुपमाय निरूपाय निराभासाय निरामयाय निष्प्रपञ्चाय निष्कलङ्काय निर्द्वन्द्वाय निस्सङ्गाय निर्मलाय निर्गमाय नित्यरूपविभवाय निरुपमविभवाय निराधाराय नित्यशुद्धबुद्धपरिपूर्णसच्चिदानन्दाद्वयाय परमशान्तप्रकाशाय तेजोरूपाय जय जय महारुद्रमहारौद्र भद्रावतार दुःखदावदारुण महाभैरवकालभैरव कल्पान्तभैरवकपालमालाधर खट्वाङ्गखड्ग चर्मपाशाङ्कुशढमरुशूल चापबाणगदाशक्ति भिण्डिपालतोमरमुसलमुद्गर पट्टशपरशू परिघभूषण्डेशतघ्नि चक्राद्यायुधभीषणकर सहस्रमुखदंष्ट्राकरालवदन विकटाट्टहास विस्फाटित ब्रह्माण्डमण्डल नागेन्द्रकुण्डल नागेन्द्रहार नागेन्द्रवलय नागेन्द्रचर्मधर मृत्युञ्जय त्र्यम्बकत्रिपुरान्तक गङ्गाधर विरूपाक्ष विश्वेश्वर विश्वरूप वृषभवाघन विषभूषण सर्पभूषण विश्वतो मुख सर्वतो मां रक्ष रक्ष ज्वल ज्वल प्रज्वल प्रज्वल महामृत्युभयमपमृत्युभयन्नाशय नाशय रोगभयमुत्सादयोत्सादय विषसर्पभयं शमय शमय चोरान् मारय मारय मम शत्रूनुच्चाटयो चाटय शूलेन विदारय विदारय कुठारेण भिन्धि भिन्धि खड्गेन छिन्धि छिन्धि खट्वाङ्गेन विपोथय विपोथय
मुसलेन निष्पेषय निष्पेषय बाणैः सन्ताडय सन्ताडय रक्षांसि भीषय भीषय भूतानि विद्रावय विद्रावय कूष्माण्डवेतालमारीगण ब्रह्मराक्षसान् सन्त्रासय सन्त्रासय ममाभयं कुरु कुरु वित्रस्तं मामाश्वासयाश्वासय नरकभयान्मामुद्धारयोद्धारय सञ्जीवय सञ्जीवय क्षुत्तृष्णार्तं मामाप्याययाप्यायय दुःखातुरं मामानन्दयानन्दय शिवकवचेन मामाच्छादयाच्छादय हर हर मृत्युञ्जय त्र्यम्बक सदाशिव नमस्ते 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 ॐ अथ फलश्रुतिः ऋषभयोगीश्वर उवाच इत्येतत्कवचं शैवं वरदं व्याहृतं मया सर्वबाधा प्रशमनं रहस्यं सर्वदेहिनां यः सदा धारयेन्मर्त्यश्चैवं कवचमुत्तमम् न तस्य जायते क्वापि भयं शम्भोरनुग्रहात् क्षीणायुर्मृत्युमापन्नो महारोगहतोऽपि वा सद्यः सुखमवाप्नोति दीर्घमायुश्च विन्दति सर्वदारिद्र्यशमनं सौमङ्गल्यविवर्धनम् यो धत्ते कवचं शैवं स देवैरपि पूज्यते महापातकसङ्घातैर्मुच्यते चोपपातकैः देहान्ते शिवमाप्नोति शिवर्मानुभावतः त्वमपि श्रद्धया वत्स शैवं कवचमुत्तमम् धारयस्व मया दत्तं सद्यः श्रेयो ह्यवाप्स्यसि सूत उवाच इत्युक्त्वा ऋषभो योगे तस्मै पार्थिवसूनवे ददौ शङ्खं महारावं खड्गं चारिनिषूदनम् पुनश्च भस्म सम्मन्त्र्य तदङ्गं सर्वतो स्पृशत् गजानां षट्सहस्रस्य द्विगुणं च बलं ददौ भस्मप्रभावात् सम्प्राप्त बलैश्वर्यधृतिस्मृतिः स राजपुत्रः शुशुभे शरदर्क इव श्रिया तमाह प्राञ्जलिं भूयः स योगी राजनन्दनम् एष खड्गो मया दत्तस्तपो मन्त्रानुभावतः शितधारमिमं खड्गं यस्मै दर्शयसि स्फुटम् स सद्यो म्रियते शत्रुः साक्षान् मृत्युरपि स्वयम् अस्य शङ्खस्य निर्ह्रादं ये शृण्वन्ति तवाहिताः ते मूर्च्छिताः पतिष्यन्ति न्यस्तशास्त्र विचेतनाः खड्गशङ्खाभिमौ दिव्यौ परसैन्यविनाशिनौ आत्मसैन्यस्य पक्षाणां शौर्यतेजोऽभिवर्धनौ एतयोश्च प्रभावेन शैवेन कवचेन च द्विषट्सहस्रनागानां बलेन महतापि च भस्मधारणसामर्थ्याच्छत्रुसैन्यं विजेष्यसि प्राप्त्य सिंहासनं पित्र्यङ्गोप्तासि पृथिवीमिमाम् इति भद्रायुषं सम्यगनु शास्य समातृकम् त
ताभ्याम संपूजित सोथ योगेश्वैरगतिर्ययौ इति श्री स्कांद पुराणे ब्रह्मोत्तरखंडस्थम् श्री शिवकवच स्तोत्रम् ओम वागर्थाभिब संप्रत्तौ वागर्थ प्रतिपत्तये जगतः पितरौ वंदे पार्वती परमेश्वरौ नमः सूर्याय चंद्राय मंगलाय बुधाय च गुरुशुक्रशनिभ्यश्च राहवे केतवे नमः मृत्युंजयाय रुद्राय नीलकंठाय शंभवे अमृतेशाय शर्वाय महादेवाय ते नमः ओम शांति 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 ओम नमो वर्मिणे च वरूथिने च नमो बिल्बिने च कवचिने च नमश्रुताय च श्रुत सेनाय च नमः शंभवे च मयोभवे च नमः शंकराय च मयस्कराय च नमः शिवाय च शिवतराय च ओम त्वंतुरीगा वशिनी वशासि सकृद्यत्वा मनसा गर्भ आशयते वशात्वं वशिनी गच्छ देवान् सत्याः सन्तु यजमानस्य कामाः समस्त सन्मंगलानि भवन्तु ओम शांति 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 श्री गुरुभ्यो नमः हरिः ओम तत्सत् सर्वं श्री कृष्णार्पणमस्तु பெரியவா சரணம். நீங்கள் கேட்க இருப்பது பெரியவா குரல். மகாபெரியவா உபன்யாசங்களில் இருந்து சில பகுதிகள். நம பார்வதி பதயே கோவிந்தநாம ஸ்மிருதிர்த்தனம் சொன்னதெல்லாம் விசேஷமான உற்சவம். பாக்கி எல்லா கோவிலையும் 63 பேர் வச்சிருந்தாலும் 63 சந்தாபல் அவரோத்திய உற்சவங்கிறது சென்னமன்றதெல்லாம் எல்லாருக்கும் நினைவு வரும்படியாக தெரியும். அப்படி உற்சவம் பண்ணுறதுனாலதான் நினைவு வருது 63 இருக்கான்ட்டு. இல்லை உற்சவம்லாம் என்னத்துக்காகனா எல்லா ஊர்லையும் இருக்குதான் இருக்குது, உற்சவம் நடக்கலாம் நினைவு இல்லை. ஏன்னா 63 பேர் மகான்கள் இருந்திருக்காருன்ட்டு அந்த உற்சவத்தினால நமக்கு அவளை நினைச்சப்போ நமக்காவது கொஞ்சம் கெட்ட குணங்கள்லாம் அந்த ஒரு க்ஷணமாவது மறையிறது. அவள்லாம் நல்ல குணத்தினுடைய உச்ச நிலையை அடைஞ்சவாளுங்கிறதுனால அவளை நினைக்கிற சமயத்திலேயாவது கொஞ்சம் நமக்கு சாந்தம் இருக்கு. அந்த ஒரு க்ஷணம் இருந்தாலும் போகிறோம். அந்த மாதிரி கணக்கு பண்ணினோம் 63 பேர்னு. அதே விஷ்ணு சக்தி பண்ணினவா 12 ஆழ்வார்னு, அவா ஒரு 12 பேர். இப்படி அவ்வளவுதானா மகான்கள்? என்ன கணக்கு பண்ணி வச்சுட்டோ அதுக்கு மேலே பெரியவாள் கிடையாதா? அப்படி இவ்வளவுதான் சொன்னா பெரிய அபசாரமா கூட போயிடுமே. இவ்வளவுதான் சொன்னாலே இனி எத்தனையோ மகான் கிட்ட இருந்திருக்கலாம். இதுக்கெல்லாம் வெள்ளக்கார தேசங்கள்ல இவ்வளவு பேர்னு பெரிய மகான் கிட்ட இருந்திருக்காங்க. கேனனைஸ் பண்றதுன்னு அவர் கணக்கு வச்சுருக்கா, இவ்வளவு பேர் தான் சொல்லிடுறதுன்னு. ஆழ்வாரா 12 பேர் தான், 13 பேர் ஆழ்வார் கிடையாது, இன்னொருத்தர் ஆழ்வார்னு சொல்லி அந்த அதுல கொண்டு வச்சுவிடாது அப்படின்னுட்டுலாம் ஒரு நினைவு வருதுங்கிறது. ஏதோ ஒரு கணக்கில் கொண்டு வந்துடணுங்கிறதுக்காக அவளும் இந்த மாதிரி வச்சுருக்கா. வெள்ளக்கார தேசத்துலையும் இவர் வந்து கேன்னைஸ் ஆனவர்னுட்டு. கேன்னைஸ்னால் ஒரு சம்பிரதாயம், கட்டுப்பாடு. கட்டுப்பாட்டுக்காக 63 12 சொல்கிறேன். ஆனால் அப்படி 63 சொன்னவா மாத்திரம் இந்த நான் இந்த மாதிரி 63 சொல்லிட்டுவேன், இன்னும் யாரான மகான்கள் இருந்தா என்ன பண்றது? இவளுக்கு சமமா அவளை சொல்லப்படாதுன்னா கடைசியில் ஆகிடுறது 63 சொல்லிட்டு வானா அப்படிங்கிற பயந்துண்டு
அந்த அபச்சாரத்துக்கு நான் பாத்திரமாகப்படாதுன்னு இது அநேகமாக இந்த 63 கணக்கு பண்ணி சுந்தரமூர்த்தி நாயனார்னு சொல்றது. அவர் இந்த 63 சேர்ந்தவர்கள் அவர்தான் திருத்தொன்ற வகைன்னு தொண்டர்கோட்டை வகையெல்லாம் பாடினவர்கள். இப்ப கூட கோவிலில் போய் பார்த்தா கணக்கு பண்ணி பார்க்கலாம், பெரிய கோவில் எல்லாம் 63 இருக்காங்க. இப்பதான் லேபிள் கூட விட்டுருக்கோம் இல்லையா, பிள்ளையார்னா விநாயகர்னு லேபிள் விட்டுற வேண்டியிருக்குப்பா. அதனால 63 பேர் விட்டு இருக்கீங்களா, இந்த கோவில் இந்த 63 நிக்கல. அதுக்கப்புறம் இன்னொரு 8-9 கூட இருக்கும் போது 72 வரைக்கும் போகும் போல் இருக்கு. கொகையடியார்கள்னுட்டு சில பேரில் வச்சு அதெல்லாம் ஒரு கூட்டத்தை இந்த மாதிரி குணமுடையவா, இந்த மாதிரி அனுஷ்டானம் உடையவா, இந்த மாதிரி பக்தி உடையவா, ஆறா இருந்தாலும் அவெல்லாம் ஒரு கூட்டம். உதாரணமாக முப்பொழுதும் திருமையினு திருண்டுவார் கடியேன், அதுக்கு ஒரு சுவாமி மாதிரி ஒன்று வச்சு சிலை வச்சு முப்பொழுதும் திருமையினு திருண்டுவார்னு எழுதியிருக்கோம். இந்த 63 அப்புறம் 64, 65, 66, 67 எழுதி எடுத்தனுடைக்கும் போகும். முப்பொழுதும் திருமையினு திருண்டுவார் திருக்காலத்திலையும் சிவபூஜை பண்ணுறவன், எப்படி சந்தியானுஷ்டானம் திருக்காலத்திலையும் பண்ணணுமோ பஞ்சாஷ்டஜபம் பண்ணுறோம் அதுபோல சிவபூஜையே மூணு காலத்திலையும் பண்ணுறார். முழுநீர் பூசியே முனிவருக்க முடியேன் இன்னும் விபூதிகரணம் பண்ணிக்கிறோம். அது சரீரத்தில் சகல சரீரம் ஆக்னேயம் புஷ்பனா ஸ்நானம்னு தசவித ஸ்நானம் சொல்லிருக்கு. கோவனுடைய ஒரு குளம்படியிலேருந்து வரும்படியான தூளி இருக்க சந்தியா காலத்தில் அதனால ஒரு ஸ்நானம், அதனால சூரியனுடைய வெயில்னால ஒரு ஸ்நானம், சூரிய வெயிலும் மழையும் சேர்ந்து விழுந்தானே அது ஒரு ஸ்நானம், தனியாக நதியில் அவகாச ஸ்நானம், தீர்த்தத்தினால ஜலத்தினால ஸ்நானம், மந்திர புரோஷணத்தினால ஸ்நானம், கோமயத்தினால ஸ்நானம், மிருத்திகா ஸ்நானம், மண்ணினால ஸ்நானம், இப்படி அநேக ஸ்நானங்கள் சொல்றதுல இந்த கணக்கு சரியாக இல்லாமல் இருக்கலாம். இது ஒரு 10 ஸ்நானம் தனியாக இருக்கு, அதில் இதெல்லாம் சேர்ந்தது தான். நீங்கள் எழுதிட்டு எல்லாம் அது போட்டுக்கோ, அது அரான் பேப்பரில் எழுதினாலாம் இப்படி இல்லையே அப்படின்னு. அந்த மாதிரி முதல் ஸ்நானம் அதில் 10 ஸ்நானத்தில் விபூதி ஸ்நானம்னுட்டு உடம்பு முழுக்க விபூதியை தாரணம் பண்ணிக்கிறதுக்கு பஸ்ம ஸ்நானம்னு சரி, சரீரம் முழுக்க விபூதியினாலேயே தாரணம் பண்ணிக்கிறது. முதல்ல அது தாரணங்கிறது குழச்சிடுறதுக்கு பேர், உத்போலனம்ங்கிறது பொடி விபூதியாகவே முழுக்க. உத்போலனம் அவகுண்டனம் தாரணம்னு மூணும், உத்தோலனம்னா பொடி விபூதியை உடம்பு முழுக்க சேர்த்துக்கிறது தடவி விடுறது, அதுக்கு உத்தோலனம்னு பேர். அப்புறம் ஜலத்தில் கலந்து உடம்பு முழுக்க ஒரு தரம் தடை வைக்கிறதுக்கு அவகுண்டனம்னு பேர். அப்புறம் 12 இடங்களில் இந்த 3 விரல்னால இது திருமூர்த்தி சுரூபம்னு இதுக்கு தாரணம்னு பேர். இந்த மாதிரி உத்தோலனம் அவகுண்டனம் தாரணம்னு 3 பிரகாரம். அதில் பூசிடுறதுன்னா நீர் பூசல்னா உத்தோலனுக்கு தான் பூசல்னு பேர். இந்த மாதிரி முழுநீர் பூசிய முனிவருக்கும் அடியேன், முப்பொழுதும் திருவேணி திருண்டுவார்க்கடியேன், இப்படி அந்த மாதிரி ஆறாருக்கோளோ அவெல்லாம் புது மகான்கள்னா. அது இவெல்லாம் ஒரு அனுஷ்டானத்தோடு இருக்கிறாதுன்னா ஒரு காரியம்னா, அது விபூதி பூசுறது ஒரு பூஜை பண்ணுறதுன்னு ஒரு காரியம்னா, காரியமே தெரியாமல் கண்ணப்புற போல ஒன்றும் தெரியாமல் மாம்சம் எடுத்துட்டு கொண்டோ அது கூட சுவாமிக்கு சேர்க்கப்படாதுன்னு கூட தெரியாமல், எச்சலோடு சுவாமிகளை படப்படாதுன்னு தெரியாமல் எச்சல சுவாமிகளை பக்தினாலே அந்த மாம்சத்தை கொண்டு கொடுக்குறது, அது ஒன்றுமே ஒரு அனுஷ்டானம் தெரியாது, ஆச்சாரம் தெரியாது, பக்தி மாத்திரம் தன்னுடைய உயிரை கூட கொடுத்துருவோம்ன்ற அவ்வளவு அன்பும் கண்ணால் உருகி உருகி இருக்க முடியாமல் எத்தனை பேர் இருப்பாள் ஆச்சார ஆச்சாரமோ அனுஷ்டானமோ இந்த விஷயங்கள்லாம் தெரியாமல் சாஸ்திரம் தெரிஞ்சு விபூதி எப்படி தூரணம் பண்ணிக்கிறது பூஜை எப்படி பண்ணுறதுன்னு தெரிஞ்சவாடலாம் இந்த கணக்கெல்லாம் சேர்றவா, இப்படியும் அநேகம் பேர் இருப்பாளுக்கும் எல்லாரும். அதனால கடைசி முடிவில் அப்பாலும் அடிசார்ந்தார் அடியாருக்கும் அடியே. அப்பாலும்னா இந்த 63 தமிழ் பேசுகிற ஊருக்குள்ளே தானே வச்சுருக்கோம், 63
அது கன்னடத்துல இல்லைன்னு அர்த்தம். இல்லை ஏதோ ஒரு கணக்கு முதல்ல ஆழ்வார்னர் இந்த கோச்சங்கி சோழ நாயனார்னு இருக்கிறதுக்குள்ள பழைய சோழராஜா, பழைய சோழராஜா அவர், அவர் தான் முதல் சொல்லலாம். சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு முன்னோடு இருக்கிறது அப்புறம் மணிக்கவாசர், இவரெல்லாம் அப்புறம் சுந்தர சம்பந்தர், இவரெல்லாம் கடைசின்னு வச்சுக்கிறோம். இல்லை பட்டணத்தாரோட முடிவுன்னு ஒன்று வச்சுக்குவோம். ஏதோ ஒரு காலத்துக்குள்ளே தானே சுமார் ஒரு 1000 வருஷம் வச்சுக்குவோம். இதுக்கும் அந்த 1000 வருஷத்துக்கு முந்தியும் ஆரண் மகான்கள் இல்லையா, ஹிந்தியும் இருக்க மாட்டாளா? அப்படின்னு இப்போ ஒரு 10 வருஷத்துக்கு வந்து எங்கே பார்த்தாலும் எந்த சவத்துலேயும் எந்த தூண்லேயும் எந்த கோபுரத்துலேயும் எந்த கோவில்லையும் எந்த ஸ்கூல்லையும் எங்கே பார்த்தாலும் ஆஞ்சநேயரை 1 நிமிஷத்தில் இருக்குன்னு எழுதிட்டு இருந்தால் தான் பரமபக்தனும். 1 நாளைக்கு 100 ஆஞ்சநேயர் எழுதுவோம் இருக்கோம். அந்த மாதிரி எங்கே பார்த்தாலும் எழுதுறது, எந்த ஊருக்கு போனாலும் 1 நிமிஷம் கிருகிருகிருன்ட்டு அதே காரியமாக. ஒரு ராமருடைய சொத்தர் ஆஞ்சநேயர்னா ஆஞ்சநேயருடைய சொத்தர் ஆகிட்டுதான் ஆஞ்சநேயன்ட்டு. அப்படி எத்தனையோ மகான்கள் இருந்திருக்காளே, பிற்காலத்திலும் இருந்திருப்பா, வேறு தேசங்கள்லேயும் சிவபக்தா இல்லையா, உலகம் முழுக்க சிவபக்தா இல்லையா? இப்போ பத்ரிகாஷ்டிரம் கேதாரம் முதற்கொண்டு சிவலிங்கங்கள் திரியம்பகம் கேதாரம் மகாகாலம் உஜ்ஜயினி இப்படி இருந்த மகாட்சேத்திரங்கள்லாம் சோமநாதம் காசி இப்படி குண்ணம் ஸ்ரீசைலம் இப்படி கணக்கு வைக்கலாமே அப்பேற்பட்ட இடங்கள்லையும் மகான்கள் இருந்துதானே, அப்பேற்பட்ட சிவபக்தி இருந்துதானே, நிறைய சிவக்ஷேத்திரங்கள் ஏற்பட்டிருக்கு. இங்கே நாயன்மார்கள் இருந்து சிவக்ஷேத்திரங்கள் வலுத்திருக்கிற மாதிரி அங்கேயும் மகான்கள் இருந்துதானே சிவக்ஷேத்திரங்கள்லாம் இருந்திருக்கு. அதனால அப்பேற்பட்ட வாழ்லரும் இல்லையா? நம்ம தேசத்துலேயும் இல்லை சிவபக்திங்கிறது. இன்னும் இப்போ இந்த ஆர்கியாலஜி இருக்காது பார்த்தா, இப்போ சமீபத்தில் எங்கேயாத்தும் ஒரு பத்திரிகையில் போட்டிருக்கான், ரஷ்யா முழுக்க சிவலிங்கமாக இருக்குது, ஈஜிப்ட் முழுக்க சிவலிங்கமாக இருக்குது, அமெரிக்கா முழுக்க சிவலிங்கமாக இருக்குது, ஸ்வீடன் முழுக்க சிவலிங்கமாக இருக்குது, எங்கே பார்த்தாலும் சிவலிங்கமாக இருக்குதுன்ட்டு. அதுக்கு முந்தி எங்கள் பார்த்து லோகம் முழுக்க சிவலிங்கம் இருந்திருக்கு, சிவபக்தி இருந்திருக்குன்னுட்டு வந்து சமீபத்தில் போட்டிருக்காங்க. இங்கேயோ இப்போ 1 வாரத்துக்குள்ளே பார்த்தேன், அங்கே இருக்குது இங்கே இருக்குன்னு போட்டிருக்கான். நிஜமாக போய் எழுதியிருக்கேன் நிறைய. ஆனால் நான் ரொம்ப நாளைக்கு இங்கே கேட்டுன்ட்டு இருக்கேன், கணக்காக எழுதியிருக்கேன். இங்கே ஒரு பத்திரிகையில் பார்த்தேன், ராக்கி மவுண்டன் சொல்லிய கரை முழுக்க ஒரே சிவலிங்கமாக இருக்குது, ஈஜிப்டன் நைல் கரை முழுக்க சிவலிங்கமாக இருக்குது. இப்போ நம்ம ஊரில் எத்தனையோ வந்து வயலெல்லாம் சிவலிங்கம் கிடைக்கிறது இல்லையோ, கணக்கு இல்லாமல் போகும் இல்லாமல். அந்த மாதிரி எங்கே பார்த்தாலும் அந்தந்த நாடுகள்லையும் பார்த்தா ஒரே சிவலிங்கமாக தெரியாது. சூஜகம் லோகத்தில் இஷ்டமாக இருந்திருக்கு பூலோகம் முழுக்க அப்படிங்கிறது. நம்ம நாட்டில் எப்படி இருக்கோ இதே மாதிரி தான் எல்லா நாட்டிலையும் இருக்குது. இப்போ கோவிலும் பூஜையும் நடந்துட்டுருக்கு, பேர் இருக்காது நம்ம நாட்டில். அது இப்போ கோவில் பூஜை இருக்க நடக்கிறதுக்காலும் கோவில் பூஜை நடக்காத சிவலிங்கம் ஒரு 100 கும்பி கூட இருக்குது நம்ம ஊரில். எந்த வயலில் போனாலும் சரி, எந்த மரத்தடியில் போனாலும் சரி, எந்த கரையில் போனாலும் சரி, கோவில் இல்லாத சிவலிங்கம் இருக்குது. சில சமயம் அந்த சிவலிங்கத்துக்கும் அதிர்ஷ்டம் வாசிக்கிறது, ஆறான் கோவில் விட்டுவிட்றான் பிறனை கிடைக்கிறது அப்படின்னு சில சமயங்களில் வாசிக்கிறது. இந்த மாதிரி சிவலிங்கங்கள் நிறைய பூலோகம் முழுக்க எங்கே பார்த்தாலும் இருக்குதுன்னுட்டு அங்கங்கே பார்க்குறவா. பாக்கிப்ப கிறிஸ்துவ மதமோ பௌத்த மதமோ மகோதி மதமோ இதெல்லாம் வர்றதுக்கெல்லாம் முந்தி ஜனங்கள் வந்து சிவபூஜை லோகம் முழுக்க பண்ணிட்டு இருக்கா அப்படிங்கிறதுக்கு அடையாளம் இருக்குதுன்னு சொல்கிறா. நாங்கள் எங்கே ஆர்க்கராஜிகள் வந்து பார்த்தோம் எல்லாரும். இப்போ சமீபத்தில் இன்னும் இன்ன தேசம் இன்ன தேசம்னே கணக்கு பண்ணி சொல்லி வச்சுருக்கான், எழுதி வச்சுருக்கான். அந்த மாதிரி சிவபக்தால் எங்கேயும் இல்லையா? இந்த 61க்குள்ளே தமிழ் தேசத்துக்குள்ளே இதுக்குள்ளே அடைக்கினா ஒரு அபசாரம் இல்லையா? இது பக்தால் நாம் வந்து அபசாரம் பண்ணதா இல்லையா அப்படின்னு நினச்சிட்டு சுந்தரமூர்த்தி சாமி என்ன பண்ணினார், அப்பாலும் அடிசார்ந்தார் கடியாருக்கும் அடியே. அப்பாலும்னா நம்ம நாட்டு இந்த 63 பேரை சொன்னேனே, திருத்தொண்டர்களை சொன்னேனே, இந்த இங்கே நமக்கு தெரிஞ்ச தொண்டர்களை, நம்ம சரித்திரத்தில் தெரிஞ்ச தொண்டர்களை சொன்னேனே, இவர்களுக்கு இந்த இவர்கள் எந்த நாட்டுக்குள்ளே இருந்திருக்காளோ இதுக்கு அப்பாலும் எந்த இந்த நாட்டுக்கு பக்திக்கு நாடு கணக்கு கிடையாது, பக்திக்கு காலக்கணக்கு கிடையாது. அப்பாலும்னா இந்த கால வரைக்கும் அண்ணண்ட, இந்த தேச வரைக்கும் அண்ணண்ட, ஆறாறு அடிச்சா இருந்தாரோ அவர்களுக்கு எல்லாம் இருக்க முடியும் என்னோட அப்பா அப்படி தெரிவிச்சிருக்காரு. இப்போ அப்பாவில் அடிச்சா இருந்தாருன்னு ஒன்று இருப்பார். ஒரு 63க்கு அப்புறம் 90 அப்பாவில் அடிச்சா இருந்தாரு மேலே ஒரு லேபிள் போட்டிருக்கோம், லேபிள் போட்ட இடத்துல. அதனால் அந்த அபச்சாரத்துக்கு இடம் வச்சுக்கல. இதோ நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் மகான்களை சொன்னோம், வாயாலே அவளை சரித்திர சொன்னோம், தெரியாதவாள் எத்தனை பேர் இருப்பான். அதனால் ஒரு கணக்குக்குள்ளே கொண்டு வந்தால் பெரிய அபச்சாரம் அப்படின்னு அப்பாவில் அடிச்சா இருந்தார். இந்த தத்துவத்தை தான் ஜாயிர்வாளன் சொல்கிறப்போ எந்தரோ மகானுகாவல் அந்தருகி வந்தனம். எத்தனையோ மகான்கள் இருப்பா, விக்டோரியா மெடலும் வீரசக்கரமும் வாங்கினவன் எவனோத்தன் இருப்பான் அதிர்ஷ்டத்தினால,
இவனை காட்டிலும் வீரன் இருந்திருப்பான், தியாகம் பண்ணியிருப்பான், அவனுக்கு தெரியாமல் போயிடுவான், அவனை சொல்கிறவாள் இல்லாமல் இருக்கும். ஆகினா அன்னோன் சோல்ஜருங்கிறதுக்காக ஒரு ரீஃபண்ட் போடுறதுன்னு வச்சுட்டுருக்கா இப்போ. அந்த மாதிரி எந்தரோ மகானுபாவலும் அவளுடைய சுரூபமே தெரியாது, அவள் இன்னாருன்னு தெரியாது அவளுக்கு. எவ்வளோ பேர் மனம் உருகி வச்சிருந்து பகவானை பிரத்யட்சமாக அடைஞ்சு அதை தவிர வேறு மனுஷனையே நாம் லட்சியம் பண்ணுறதில்லை, பகவானை தவிர வேறு காரியம் நமக்கு இல்லை, உண்மையான பொருள் அது தான், அந்த உண்மை பொருள் இடத்துல தான் நம்முடைய மனசு இருக்கணும்னு நினச்சவா எத்தனையோ பேர் இருப்பான். எந்தரோ மகானுபாவில் அந்தரிக்கு வந்தனம் அப்படின்னா தியாகத்தான். அப்பால் ஒன்றி சார்ந்தார் கடியாருக்க முடியுங்கிற தத்துவம் தான் எந்தரோ மகானுபாவில் அந்தரிக்க வந்தனம்ட்டு தியாகர்வாள் சொன்னார். அப்படி எத்தனையோ பேர் இருந்தாலும் ஜனங்களுடைய மனசை நிறைய ஆகர்ஷிக்கிறவா, 61 பேர் இருக்கா, இவா ஆழ்வார்கள் நிறைய இருக்கா, இந்த மகான்கள் தீர்த்து சங்கநூல்களில் புனிதமாக கணக்கு ஒழுக்கெல்லாம் இருந்திருக்கா. இருந்தாலும் நம்ம தேசத்தில் நமக்கு தெரிஞ்சத்தில் தமிழ் பேசுகிற தேசத்தில் இவா அதை சேர்ந்தவளோ சேராமல் இருந்தாலும் சேர்ந்தாலும் சேராமனாலும் பட்டணத்தார் சாதிமானவர் ராமலிங்க சுவாமி இவா மூணு பேரையும் தெரியாததாக கிடையாது தமிழ் தேசத்தில். என்னோட சூடூர்பேட்டைக்கு என்ன போனால் என்னன்னு தெரியாமல் இருக்கலாம், மலையாளத்துக்கு போனாலும் தெரியாமல் இருக்கலாம். பட்டணத்து பிள்ளைன்னா எல்லாருக்கும் தனக்கணும் ரொம்ப சொந்தக்கார மாதிரி அபிப்பிராயம் இருக்கு. அவர் ஆரோ எந்த ஊரில் இருந்தாரோ என்ன ஜாதியோ நமக்கு தெரியாது, எல்லாருக்கும் நமக்கு சொந்தக்காரர், நமக்கு சொந்தக்காரர் ரொம்ப சொந்தங்கிற ஞாபகம் வருஷம் பட்டணத்தாருடைய. அவன் பாட்டின பாட்டு நமக்கு தெரியுமோ தெரியாதா, இதுவும் 4 வாக்கியத்தை வச்சுருந்தாவது ரொம்ப சொந்தமாக. அதை காட்டிலும் பலாப்பழத்தை உரிச்சு கொடுக்குற மாதிரி உருகின்றே இருந்து தாய்மானவருடைய பாடல்னா அவ்வளவு பிரியம். இப்போ படித்தவா படிக்காதவா எல்லாருக்கும் பிரியம் வந்திருக்கிறது ராமலிங்க சுவாமியோட. இப்போ ஒரு 50 வருஷமா அதுக்கு வந்து தாய்மானவர் பட்டினத்தான் 2 பேர் தான் தெரியும். சமீபத்தில் இருந்ததுனால ராமலிங்க சுவாமியுடைய உற்சவம் அது நடந்திருக்கிறது. இப்போ அந்த ராமலிங்க சுவாமிகள் நான் சென்னப்பட்டினத்தில் வந்து 4 மாதமாக 3 மாதத்துக்கு மேலே இருக்கிறதுனால சென்னப்பட்டினத்தை ஸ்தோத்திரம் பண்ணணும்னு ஒரு ஆசை, அதுக்காக இன்றைக்கி சென்னப்பட்டினத்தை ஸ்தோத்திரம் பண்ணுறதுன்னு தீர்மானம் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி இத்தனை நாள் இந்த மண்ணில் உட்காந்துட்டு நன்றி இல்லாமல் போயிடணும் அது. அதனால் இந்த ராமலிங்க சுவாமிகள் என்ன சொன்னார், தர்மமிகு சென்னையில் கந்தகோட்டத்து கந்தசாமி போல ஸ்தோத்திரம் பண்ணுறப்போ சென்னப்பட்டினங்கிறது தர்மம் மிகுந்தது. என்ன தர்மம் மிகுந்தது சென்னப்பட்டினத்தில், முகசில் பிச்சை கிடைக்காதவெல்லாம் மட்டும் பட்டணத்து கூட வந்துடுற நிறைய வந்துடுற. இவன் என்னடா பண்ணுறது அவள் என்று யோஜனை பண்ணிட்டு இருக்கா, அவர் ரொம்ப நாளாக யோஜனை பண்ணிருக்கா, அதான தீர்மானம் பண்ணுவோம்னுட்டு நீ யோஜனை பண்ணிட்டே இருக்கா அந்த ப்ராப்ளத்தை தீர்மானம் பண்ணுறதுக்கு. இந்த தர்மம் இல்லை அவர் சொன்னது, தாய்மானவர் பட்டணத்தார் இவன் 2 பேரும் தெரியாதவா, தமிழ் பேசுகிறவன்ல ஒத்துன்னு இருக்க மாட்டான், தெரியாதவானே பார்த்தாளான்னு கேட்டால் பார்க்குறதுக்காலும் ஜாஸ்தி உறவுங்கிற மாதிரி எல்லாருக்கும் ஒரு அபிப்பிராயம் இருக்கும். அந்த மாதிரி தர்மம் மிகுந்தவா சென்னப்பட்டணத்தில் இருந்தவா மாதிரி பாக்கி எங்கேயுமே இல்லை. அதான் தர்மம் மிகு சென்னையர்னு சென்னத்தில் தர்மம் மிகுந்தான்னு சொன்னான். யார் இப்படி தர்மம் மிகிறது, யார் இருந்தா ராமலிங்க சுவாமியில் ஆரோக்கியன்னு சொன்னாலும் தெரியல. எனக்கு தெரிஞ்சதா 2 பேர் தீர்மானமாக தர்மம் மிகுந்தவாள் கேள்விப்பட்டிருக்கேன். பச்சையப்பன் பட்டணத்தார் எப்படி தெரியாதவாள் இல்லையோ, தாய்மானவர் எப்படி தெரியாதோ, பச்சையப்பனை கேட்காதவாறு இருக்க மாட்டான். பச்சையம்மா ஹைஸ்கூல் காலேஜ் வச்சதுனால இல்லை, எங்கே பார்த்தாலும் எந்த கோவில்லையோ எந்த ஊர்லேயோ பச்சையப்பனு தெரு இல்லாத ஊர் அநேகமாக இருக்காது. பட்டணத்தில் கூட இருக்கும் பச்சையப்பன் தெரு, பச்சையப்பன் தெரு பட்டணத்தில் கூட இருக்கு. நான் திருவண்ணாமலையில் பார்த்துருக்கேன், கும்பகோணத்தில் பார்த்துருக்கேன், எங்கெங்க கஷேத்திரங்களில் எந்தெந்த கோவிலாக இருந்தாலும் அந்த கோவில் வாசலில் ஒரு மயில்கள் மாதிரி ஒன்று போட்டு நல்லா பச்சைப்பட சிரமம் அவருடைய சம்சாரம் எழுதி வச்சு ஒவ்வொரு கோவில்லையும் எழுதி வச்சுருக்கேன். கோயில்னு வேறு, வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் கோயில்னா ஸ்ரீரங்கத்துக்கு வேறு, சைவ சம்பிரதாயத்தில் கோயில்னா சிதம்பரம்னு வேறு, கோயில் மூத்த திருப்பதிகம்னா சிதம்பரம் அர்த்தம், கோயில்னா சிதம்பரம் அர்த்தம், கோயில் ஒழுகுன்னா ஸ்ரீரங்கம்னு அர்த்தம், கோயில்னா வைஷ்ணவாள் கோயில்னா அதுக்கு தான் பேர், வைஷ்ணவாள் கோயில் திருமலை பெருமாள் கோவில்னு பேர். திருமலைங்கிறது திருப்பதி, எத்தனை மலை இருந்தாலும் பெருமாள் கோவில்ங்கிறது காஞ்சிபுரம், கோயிலுங்கிறது ஸ்ரீரங்கம், கோயில்னா ஸ்ரீரங்கம் பெருமாள் கோவில்னா காஞ்சிபுரம்,
அப்படின்ட்டு. இப்ப ஆனா வைஷ்ணவா ஒருத்தர் பேசினா நான் காஞ்சிபுரத்துக்கு போயிருந்தேன்னா சரிய ரொம்ப மத்த வைஷ்ணவன் திருமணம் பண்ணுவா. திருவாகூருக்கு இருந்தேன்னு சொன்னதை தவிர காஞ்சிபுரத்துக்கு இருந்தேன்னு சொன்னா பெருமாள் கோயில்னு சொல்லி ஆகணும். அந்த மாதிரி கோயிலுங்கிறது ஸ்ரீரங்கம், கோயிலுங்கிறது சிதம்பரம். இந்த ஸ்ரீரங்கத்திலையும் சிதம்பரத்திலையும் நித்தியம் எவ்வளவு தர்மம் நடக்கிறதோ அவ்வளவு தர்மத்திலேயே பாதிக்கு மேல தர்மம் மணலி குடும்பத்தினுடைய தர்மம். இன்னும் மணலி மாதிரி சின்ன முதலியாருடைய அந்த வம்சத்தினுடைய தர்மம் அது சென்னப்பட்டினத்துல இருந்து எப்போதும் சென்னப்பட்டினத்துக்கு பிரபுக்கள் ஆவா மணலிங்கிறது. அதே மாதிரி சில்ற கோவில், பெரிய கோவில், சின்ன கோவில், எங்க பார்த்தாலும், எங்க பார்த்தாலும் அக்ரஹாரங்கள், எங்க பார்த்தாலும் தானம் தர்மம் எல்லாம் பண்ணினது மடத்துக்கு முதுகுண்டு தர்மம் பண்ணியிருக்கா. அங்க இருந்து பச்சை முதலியார் வரும் அவருடைய சம்சாரம் பரம்பரை பிரபு மணலி முதலியார். ஒரு சின்ன கூலி வேலை பண்ணி கூலிக்கு முதல்ல போய் இதுல இருந்து இவ்வளவு லோக ஒத்தனும் அந்த மாதிரி தர்மம் பண்ணலன்னு அவ்வளவு சொன்ன முடியாத ஒரு பெரிய வேத பாடசாலைகள். இப்ப இந்த பச்சைபாஸ் காலேஜ் ஆயிருக்கு, முதல்ல வேத பாடசாலையா இருந்து அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா எல்லாருக்கும் சேர்த்து அதுக்கப்புறம் மேல அப்புறம் பெரிய காலேஜா இது ஸ்தானத்துக்கே முக்கியமான ஒரு காலேஜா ஏற்பட்டு போச்சு. இந்த இடத்துல சென்னையில காஞ்சிபுரத்துல சிதம்பரத்துல அதே மாதிரி அங்கேயும் வேத பாடசாலை, இங்கேயும் வேத பாடசாலை, இங்கேயும் வேத பாடசாலை வச்சிருந்தா அது இப்போ வேத பாடசாலைக்கு ஆளும் வரதில்லை. ரெண்டாவது இப்ப இருந்தா அதோட ஜீவனத்துக்கும் புரியும் இல்லையா, ஜீவனத்துக்கு உயர்வாக இருக்க முடியாது. கொஞ்சம் கொஞ்சமா ஸ்கூலா வச்சு அப்புறம் காலேஜா வச்சு அந்த மாதிரி எப்படியோ அந்த தர்மமானது விஷயம் நடந்துட்டு இருக்கு. அதனால மணலி முதலியாரையும் பச்சை முதலியாரையும் தான் நினைச்சுண்டு சொல்லியிருக்கணும் போல இருக்கு. ராமலிங்க சுவாமி இந்த தர்மமிகு சென்னை கந்தகோட்டத்தில் வளர்ந்து கந்தசாமி சுவாமியை சொல்றப்போ தர்மம் சென்னை சொன்னார். ஆக நமக்கு தெரிஞ்சது ரெண்டு பெரிய பிரபுக்கள் பூலோகத்தை நமக்கு இன்னொரு லோகத்தில் ஒருத்தர் இவ்வளவு பண்ணினாலோ பண்ணலையோ சந்தேகம். இன்னொரு தேசங்களில் அவ்வளவு பெரிய காரியம் மணலி முதலியாரோட குடும்பமும் பச்சை முதலியாரும். மணலி முதலியார் குடும்பம்னு சொல்லலாம் பரம்பரையா, பச்சை முதலியார் அவர் தான், அவர் அவர் ரெண்டு பேர் தான். அவா பரம்பரை பிரபுக்கள் இவ்வளவு வித்வான்களை தான், இவ்வளவு சங்கீதத்தை தான், இவ்வளவு தர்மங்களை தான், இவ்வளவு கோவில் தான் ஆதரிப்பிச்சிருப்பாள்னு சொல்ல முடியாது. நாம் பாலியத்தில் 1907 இதுக்கு கொள்ளடம் தாண்டி ஆணிக்காரஞ்சித்திரம் தாண்டினோடனே போனேன். இங்கிருந்து இந்த ஆறுகாட்டு பக்கத்தில் கலவேங்கிற கிராமத்தில் பெரிய ஆச்சாரியாக இருந்தா. அங்கிருந்து நாம் கும்பகோணத்துக்கு போகிற காலத்தில் முதல்ல இந்த கொள்ளடம் தாண்ட வேண்டியிருந்தது. அப்போ பழைய பாலம் இருந்தது. நான் இங்கே கலவைக்கு வரத்துக்கு முந்தி சிதம்பரத்துலாம் இருக்கிறப்போ திரும்பியும் கலவையிலேருந்து 1907 இதுக்கு போகிறப்போ கும்பகோணத்துக்கு போகிறப்போ பழைய பாலம் போயிட்டுது. கொள்ளடத்துல தான் நடந்து போக வேண்டியிருந்தது அந்த சமயத்தில். அது தாண்டினோடனே கொள்ளடத்துக்கு அக்கறை தாண்டினோடனே ரெண்டு ஒன்றுமே இல்லை, புத்தூர்னு ஒரு ஊர். அந்த ஊரில் ஒரு சத்திரம், ஒரு வேத பாடசாலை, இது ரெண்டும் நடந்துட்டு இருந்தது. நான் போன அன்னைக்கு சனிக்கிழமை ஒரு 200 பேர் ஏழைகள் பரதேசிகள் எல்லாருக்கும் எண்ணெய், அத்தனை பேருக்கும் இலை போட்டு சாப்பாடு. அதில் சமாராதன ஆனோடனே எத்தனை பேருக்கும் இலை போட்டு சாப்பாடு, எல்லாருக்கும் எண்ணெய், எவன் வந்தாலும் எண்ணெய். வேத பாடசாலை பையன்களுக்கு வேற ஒரு பாடசாலை அவ்வளவு பையன்களுக்கு கவனம் கிடையாது, அவ்வளவு நல்ல கவனம். இது மணலி முதலியாருடைய பாடசாலை. அது ஸ்ரீரங்கத்தில் வேறு பாடசாலை வச்சிருக்கா, சிதம்பரத்தில் அத்தனை பேர் இருந்து இஷ்டாலுக்கும் ஏற்பாடு பண்ணியிருக்கா. அதோடு கூட அங்கே தனியாக ஒரு வேத பாடசாலை புத்தூர் கிராமத்தில். அப்படி ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு இடத்துல அவ்வளவு அந்த குடும்பத்தில், அதில் மணலி குடும்பத்தில். இப்போ தீஷ்வரால், இப்போ தீஷ்வரால் கீர்த்தனை கீர்த்தனை சொல்கிறேன், இந்த தீஷ்வரால்டைய ஆதரவு முழு தீஷ்வரால் ஆதரித்து இவ்வளோ தூரம் முன்னுக்கு கொண்டு வந்தது, சங்கீதத்தில் கூட முன்னுக்கு கொண்டு வந்தது மணலி முதலியாருடைய ஒரு ஆதரவு தான் அவளுக்கு. அந்த மாதிரி ரெண்டு குடும்பம் லோகத்துக்கு முழுக்க, ஒன்று குடும்பம், ஒன்று ஒரே ஆள் பச்சையப்பன், அவர் தான். அந்த மாதிரி ரெண்டு இருந்தது. அதில் தர்மம் இருந்தது. அந்த தர்ம வாசனை இன்னும் விடலேன்னு தோணித்தினாக்கு பட்டணத்தில்.
பச்சைப்பனோலியார் எவ்வளவு பரம ஏழையா இருந்து நிறைய பொருள் மகாலட்சுமியுடைய கட்டாட்சத்தினால கிடைச்சி அது அவ்வளவும் ஈஸ்வரார்ப்பணம் பண்ணினாரா, பொருள் கிடைச்ச மாதிரி பரம ஏழையா இருந்து நாமகள் சரஸ்வதியினுடைய கட்டாட்சம் நிறைய பித்து பண்ணினால நம்ம தேசத்துக்கே முதல் கீர்த்தி முத்துசாமி இருவாளால். இப்போ ஹைகோர்ட் ஜட்ஜினா முத்துசாமி தான் இரு. இப்போ என்ன பண்ணிட்டு இருந்தானா, அப்படியே லாந்தல்ல ஆசைன்னு இருந்தாருன்னு கதை. முனிசிபாலிட்டியில் முனிசிபாலிட்டி கூட கிடையாது கொண்டிருக்கப்போ தெருவிழாந்தல் தெருவிழாந்தல்ல படித்து அந்த மாதிரி வந்து இன்றைக்கும் ஹைகோர்ட் ஜட்னா ஆறுனா முத்துசாமியர்னு அர்த்தம். பாக்கி ஹைகோர்ட் ஜட்னா எல்லாத்துக்கும் பேர் தெரியாது, ஹைகோர்ட் ஜட்னா முத்துசாமியர்னு சினானிமஸ். அந்த மாதிரி உட்காந்துருக்காவ அதே மாதிரி ஏழையாக இருந்து எங்கேயோ ஆறாத்து வீட்லையாவது இப்படியே சாப்பிட்டுண்டு தமிழே வளர்த்து உலகத்தில் இப்போ சங்க நூல் சிலப்பதிகாரம் அது இது சகல நூல்கள் ஏதாவது இருக்குது, தமிழுக்கு ஒரு புஸ்தகம் இருக்குதுன்னு வந்துதானா அவ்வளவு புஸ்தகங்களையும் இப்போ எடுத்ததுன்னு அவளுக்கும் அதே மாதிரி அவள் கீர்த்தி வாங்காமல் சமீபத்தில் நாமெல்லாம் பார்த்து இருந்தது சாமநாதிர்வாள். அவளும் சாஸ்வதமாக அவளுடைய ஒரு ஞாபகம் எல்லாருக்கும் வரத்துக்கும் ஏற்பாடு பண்ணிவிட்டா பிரசன்சி காலேஜில் ஹைகோர்ட்டில் அவளுக்கு ஸ்தானம். ரெண்டு பேரும் இந்த பொருளுங்கிறது இல்லாமல் சரஸ்வதியினுடைய கல்வி நிறைஞ்சு வளர்ந்தது வழங்கினது இவர் ரெண்டு பேர் இந்த இடத்துல. அவளும் தர்மத்தை விடலை, முத்துசாமிவாளும் கிராமத்தில் அவள் உத்தியோகம் பண்ணி சம்பாதிச்சதுலேருந்து உத்தியோகம் பண்ணி சம்பாதிச்சா பச்சை முதலியார் மாதிரி அவ்வளோ சம்பாதிக்க முடியாது. அதனால் அவர் பதினேழையாக இருந்து லட்சுமி கட்டாட்சம் வந்துட்டு இருக்கு, வேலை செஞ்சு சம்பாதிச்சா நிறைய சம்பாதிச்சா உத்தியோகம் பண்ணினா ஒரு கணக்கு உள்ள தான் இருக்கணும், அப்படி சம்பாதிச்சாவா. அதுலேருந்து அவளும் ஒரு தர்ம பாடசாலை ஒன்று வச்சு வச்சா இப்போ அது அந்த ஞாபகத்துக்காக அப்படி இப்படி மாதிரி திருச்செந்தூரில் இப்போ ரெண்டு வேதமும் சேர்ந்து பாடசாலை இப்போ நடக்கிறது அவருடைய ஞாபகத்துக்காக. அவள் அம்சத்தில் இருக்கிற ஒரு குழந்தை திருச்செந்தூரில் பாடசாலை நடந்துட்டு இருக்காவ. மாயவரத்துலேருந்து ரொம்ப நாள் என் பாலியத்துலாம் மாயவரத்தில் பெருசாக நடந்துட்டு இருந்தது. முத்துசாமி இருவாள் பாடசாலை வச்சு அதுக்கப்புறம் அவங்க திருச்செந்தூரில் அந்த பாடசாலை நடந்துட்டு இருக்கு. சாமநாதி இருவாள் முத்துசாமி இருவாள் சம்பளம் கூட இல்லை சாமநாதி இருவாளுக்கு. உழைச்சது தமிழுக்குன்னு எத்தனை வயசு 80 வயசுக்கு மேலே வரைக்கும் அந்த க்ஷணம் வரைக்கும் உழைச்சது அயிர்வாள். அதுவும் அயிர்வாள்னே பேர் வந்துட்டு அவளுக்கு. அவர் நான் போனேன், நான் 1 வருஷம் சிவராத்திரிக்கு போயிருந்தேன் காளஹஸ்திக்கு. சிவராத்திரிக்கு மறுநாளைக்கு சுவாமி அந்த மலையை காளஹஸ்தி மலையை சுற்றுறது உண்டு. அது இப்போ நல்ல வெயில் மாசி மாசமா பொங்குனி மாதம் ஆரம்பிச்சுடும் சித்திர வெயில், நல்ல வெயில். அந்த வெயிலில் சுவாமி ஒரு 10, 12, 13 மைல் சுற்றி வரும் மலையை சுற்றி. அது மலையை சுத்திரமாக இருந்தானே கேட்க வேண்டாம் அங்கே இருக்க முடியாத வெயில். இப்படி சுத்தி வரப்போ ரொம்ப கடுமையான இடத்துல அவ ஒரு கன்னி பந்தல் வச்சுருந்தாள் சாமநாதிர்வாள். அந்த சிவபக்தியினுடைய அடையாளம் சிவபக்தால் தானே இவ்வளோ கஷ்டப்பட்டு பின்னோடு வருவா. அவளுக்கு எந்த இடத்துல ரொம்ப தாபம் இருக்குமோ அந்த இடத்துல ஒரு கொண்டு போய் தண்ணி பந்தல் அவளுக்கு சொந்த செலவிலிருந்து சாமநாதிர் சம்பாதிச்சவன சூட்சமான சிரமம். அவர்களுக்கு பணம் சூட்சமாக வர மாதிரி தர்மமும் சூட்சமாக ஸ்தாபித்த சாமநாதிர்வாள். இப்போ மனிதமலிய தர்மம் பச்சை மலி தர்மம் எல்லாத்துக்கும் பெரிய தர்மமாக தோணிச்சுனேக்கு. அந்த இடத்துல கொண்டு போய் அவர் அதை வச்சு சாமநாதிர்வாள் அந்த தவிச்ச இடத்துல நான் ஒரு நாளைக்கு அந்த வெயிலில் போயிட்டு வந்தேன். ஒரு நாளைக்கு போயிட்டு வந்து இந்த 3 மாதம் சிரமப்பட்டேன் இங்கே அந்த வெயிலில் போயிட்டு வந்து சிரமம். அதனால் அப்பேற்பட்ட தவிக்கிறவாளுக்கு அந்த இடத்துல ஒரு தண்ணி புதலும் வச்சுருந்தேன். அந்த மாதிரி சென்னையில் தர்மம் மிகுந்திருந்ததுன்னுட்டு. ஆனால் இன்னொருத்தர் சொல்கிறதுக்காக தான் இவாளை தவிர இந்த மாதிரி கீர்த்தி சாஸ்வதமாக இருக்கிறதுக்கு
முச்சாமி இருவர் ஆரம்பத்தில், நமக்கு தெரிஞ்ச கடைசியில் இருவர், மத்தியில் இன்னத்துடைய மூர்த்தியும் நமக்கு ஞாபகப்படுத்தின்றிருக்கு ஸ்ரீகிருஷ்ணன் இருவர். இப்போ இவ்வளவு தர்மம் சொல்றதோ அவரை பற்றி ஒரு நாளைக்கு சொல்ல முடியும் எனக்கு. ஒரு நாளைக்கு இந்தியன் பேங்க்லேருந்து அந்த அதில் சேர்ந்தவா எல்லாரும் மடத்துக்கு ஒரு நாள் கைங்கரியம் பண்ணணும்னுட்டு மடத்து செலவெல்லாம் எத்தனை செய்யணும்னு இந்தியன் பேங்க்ல இருக்கிறவெல்லாம் சேர்ந்துருந்து ஒரு நாளைக்கு வந்திருந்தேன். பகல்ல அவளுக்கு ஏதான ஒரு வார்த்தை சொல்லணும்னு சொன்னேன். அப்போ சொல்லிவிட்டேன் கிருஷ்ணாமீர் அவளை பற்றி. பாக்கி பேரை சொல்லலையேன்னு மறந்து இது குறையாக இருந்தது எனக்கு. அதனால் மணலி முதலியார்கள் பச்சைப்பன் தான் சின்னதாக பூர்வம் இருக்குது. பச்சைப்பனாக தான் இருந்தார் முழுக்க. இப்போ பச்சைப்பன் கல்லூரின்னு போட்டிருக்கு. அவர் முதலியார் டைட்டில் கூட அவருக்கு ஆசை இல்லை, வேண்டியது இல்லை அவருக்கு. அப்புறம் முத்தம் இருவாள், கடைசியில் பரமசூட்சமாக ஆயிடுவாள். இவாளெல்லாம் சேர்த்து சொல்லணும்னு நினைத்தேன். கிருஷ்ணா இருவாளில் அன்றைக்கி ஒன்றா அவள்லாம் வந்திருக்கு இன்னைக்கு சொல்லிவிட்டேன். இருந்தாலும் எல்லாரும் சொல்கிறப்போ அதுவும் அன்றைக்கி என்ன சொன்னீங்களோ அதையும் சொல்லிடுறேன்ப்பா. உலகத்தில் சொல்கிற வழக்கம், உடல் பொருள் ஆவி மூணையும் அர்ப்பணம் பண்ணினான்னு சொல்கிறது வழக்கம். ஸ்ரீகிருஷ்ணாமியர் இதெல்லாம் யோஜனை பண்ணாமல் இருக்கார். அவர் பால்யத்திலேயே இங்கே வந்து இங்கே ரெண்டா நமக்கு ஒன்றும் வக்கீல் பண்ணி ஒன்றும் பணமே வராது போல் இருக்கேன். எங்கள் ஊரை விட்டு வேறு எங்கள் ஊருக்கு வரணும் செலவு மாத்தம் ஜாஸ்தியாது பட்டணத்தில். அதனால் வேறு ஏதாவது ஒரு ஊருக்கு போனால் போகிறது ஒரு முண்டு மூட்டை கட்டிட்டு ரயில் கூட புறப்பட்டார்னு கதை. இங்கேருந்து அவ்வளவு ரொம்ப சமதிசையில் இருந்து கூட இது அப்புறம் ஈஸ்வரனுடைய கட்டாட்சத்தினால அவரும் ஒரு பேர் வாங்கிட்டு இந்த ஊரில் சென்னையில் நல்ல காரியங்கள்லாம் செய்கிறதுங்கிற ஒரு அனுகிரகம் ஈஸ்வரனால் கிடைச்சது இருக்கு. அந்த கிடைச்சது மாத்திரம் இல்லாமல் பெரிய காரியம், விவேகானந்தர் நம்ம இந்தியா தேசத்துக்கே ஒரு பெரிய கீர்த்தி. இந்தியா தேசத்துக்கு அமெரிக்காவினாலே டாலர்னால கீர்த்தி இல்லை, குண்டுனால கீர்த்தி இல்லை, குண்டு போடுறதுனால கீர்த்தி இல்லை, பணம் இருக்கிறதுனால கீர்த்தி இல்லை. உண்மையும் தத்துவமும் பெரிய பெரிய நிதியாக இருந்திருக்கு. அந்த நிதியை கொண்டு போய் சொல்கிறேன்னு சொல்லி அப்போ அமெரிக்காவில் இருக்கும்போதான பூலோகத்தில் போனையான சகல மதங்களுடைய கான்ஃபரன்ஸும் நடக்கிற காலத்தில் அதில் போய் இவருக்கு சமானம் கிடையாதுன்னு பேர் வந்து இப்போ இவரால் இல்லை இவரால் இந்தியாவுக்கே வாஸ்தவமாக உண்மையான தத்துவம் தெரியணும், சாந்தி வேணும், உண்மை மதமானது இருக்குன்னா இந்தியாவினுடைய ஒரு சாயலில் தான் இருக்குங்கிற ஒரு கீர்த்தி சம்பாதிச்சுருந்தார் விவேகானந்தர். அந்த விவேகானந்தருக்கு போகிறதுக்கு ரயில் சார்ஜ் இல்லை. இங்கேருந்து ராத்திரியே உட்காந்து தைரியமாக போன்னு சொல்லி உட்காந்து ஏதோ கொஞ்சம் வசூல் வசூல் பண்ணி இவரும் கையாந்து கொடுத்து அவர் இந்த மாதிரி கலப்பி விட முடியான ஒரு சௌகரியம் அப்புறம் விகிருஷ்ணாமிக்கு கிடைச்சது. அந்த காலத்தில் சென்னையிலிருந்து அவர் பங்காலில் இருந்தாலும் பட்டணத்துலேருந்து தான் புறப்பட்டார். இங்கேருந்து விகிருஷ்ணாவுடைய புரோத்சாகத்தினால விவேகானந்தர் எப்படி பூலோகம் முழுக்க தெரிஞ்ச மனுஷன் நம்ம இந்தியா தேசத்தில், அதே மாதிரி அதுக்கு அடுத்தபடியாக பூலோகம் முழுக்க தெரிஞ்ச மனுஷன் ஒரு முன்தலைக்கு நமக்கு அடுத்த முன்தலைமுறையில் இவள் அயிர்வாள் சாமநாதிர்வாள் படித்தவாள் இல்லை அயிர்வாள் மாதிரி சாஸ்திரி ஒருத்தர். சாஸ்திரின்னா ரைட் ஹேண்ட் ரூல் சாஸ்திரி தான் சாஸ்திரின்னு பேர். அவரை ஒரு ஸ்கூல் ஆச்சாரம் இருந்தாலும் உற்சாகப்படுத்தி அவருக்கு சிக்ஷை பண்ணி உட்காந்து வச்சு அவருக்கு நல்ல ஸ்தி கொண்டு வந்து முழுக்க கிருஷ்ணன் அயிர்வாள், விவேகானந்தர், சீனா சாஸ்திரி இவர் ரெண்டு பேரும் பூலோகம் முழுக்க நம்ம தேசத்தில் இருந்து இந்தியா தேசத்தில் பிறந்து பூலோகம் முழுக்க தெரிஞ்சதா இவர் ரெண்டு பேர். இவர் ரெண்டு பேரையும் இவ்வளோ தூரம் முன்னுக்கு கொண்டு வந்து அங்கேருந்து போய் உற்சாகம் படுத்தி அவளுக்கு பணத்தினால் உற்சாகமும் படிப்பினால் உற்சாகமும் தைரியத்தினால் உற்சாகம் எல்லாத்தையும் பண்ணி இவளை ரெண்டு பேரையும் அபிவிருத்தி கொண்டு வந்தது ஸ்ரீகிருஷ்ணன் ஒன்று இருந்தால் அந்த காலத்தில். அப்படியே அவருக்கு கிடச்சிது.
இப்படி கிடைச்சதோட கூட உடல் பொருளாதி மூணையும் அர்ப்பணம் பண்ணணும்னு பெரியவாள்லாம் சொல்லுவாள். நான் அந்த மாதிரி என்ன அர்ப்பணம் பண்ணுறதுன்னு அவள் யோஜனை பண்ணுறதுக்கு அவளை தோணித்து நானாவது ஊகம் பண்ணுறேன். உடல் பொருளாதி மூணையும் நம்ம அர்ப்பணம் பண்ணுறதுக்கு நம்மளால் முடியாது. உடல் பொருள் ஆதி இந்த மூணுக்கும் ஏதாவது அர்ப்பணம் பண்ணிவிடுவோம் அப்படின்னு தீர்மானம் பண்ணதாக தோணித்து. அதுக்காக முதல்ல மனுஷன் சட்டுன்னு கஷ்டம்னா ஏதோ வயசை வலிக்கிறது தலை வலிக்கிறது ஜலதோஷம் பிடிக்கிறதுன்னா உடனே அதுக்கு அப்போ தற்காலம் உடனே நிவர்த்தி பண்ணி ஆகணுங்கிறது. பணம் வேணும்னாலும் கடை கடன்னா அவன் பாட்டுக்கும் வாங்கிட்டே இருக்கும் கடை ஏறிண்டே இருக்கட்டும் என்னைக்காவது அப்புறம் வரும் அது கடைசியில் ஊற்றுறவங்க. உடம்புக்கு வந்துட்டதுன்னா என்னடாது இது உடனே என்னைக்கிடா இது நிவர்த்தி ஆகணும்ட்டு உடனே நிவர்த்தி பண்ணணும். ஒவ்வொரு மனுஷனுக்கும் உடல் நல்லது என்ன இருந்தா தான் ஏதோ நல்ல காரியமாவது இதனால் பண்ண முடியும். ஒரு பரோபகாரமோ ஒரு பகவத்யானமோ ஒரு கர்மானுஷ்டானமோ இதெல்லாம் பண்ணலாம்னா உடல் என்ன இருந்தால் தான் பண்ண முடியும். அதுக்கு நம்ம நாட்டில் மகர்ஷிகள் எந்த மாதிரி ஒரு மூலிகைகளையும் இதுகளையும் சொல்லியிருக்காளோ அது மங்கி போச்சு. அதை விருத்தி பண்ணி உடலுக்கு அனுகூலம் பண்ணுவோம்ன்ட்டு என்னுடைய தகப்பனார் பேரை வச்சு வெங்கட்ரமணன் பேர் அவருடைய தோப்பனாக இருக்குது. அதனால உடலுக்காக உடல் அர்ப்பணம் பண்ணுறதுக்குன்னு பதிலாக உடலுடைய நலத்துக்காக அர்ப்பணம் பண்ணுவோம்னுட்டு முதல்ல வெங்கட்ரமணா டிஸ்பென்சரிக்கு இதோ தான் சம்பாதிச்ச பணத்தை மூலதனமாக வச்சு அது எப்போ நடக்கும்படியாக அதுக்கு ஏற்பாடு பண்ணி உடலுக்கு அர்ப்பணம் பண்ணினார். உடல் இருந்தாலும் உடலுக்குள்ளே உயிர் இருக்க ஆத்மா, ஆத்மாவுக்கு ஒரு சாந்தி வேணும், ஆத்மாவுக்கு ஒன்று தெரியணும். ஆத்மாவானது வெறும் கீழ்நிலையில் இருக்கக்கூடாது, அது கொஞ்சம் எலிவேட் ஆகணும், உயர்நிலைக்கு வரணும் அப்படிங்கிறதுக்கு காரணம் சாஸ்திரம். அதுவும் மகரிஷிகளால் உடலுக்கு சிகிச்சைக்காக சொல்கிற மாதிரி ஆத்மாவுக்கு சிகிச்சை இருக்க முடியாது. பாபம் அதை நிவர்த்தி பண்ணுறது, சுத்தி பக்தி ஞானம் இவைகளெல்லாம் வளர்க்கறதுக்கு அதுதான் சாஸ்திரம்னு பேர். அந்த சாஸ்திரங்களையும் அதே மகரிஷிகள் பண்ணியிருக்கேன். இந்த வைத்தியம் பண்ணுற மாதிரி இந்த வைத்திய சாஸ்திரம் மாதிரி ஆத்மாவுக்கு வைத்திய சாஸ்திரம் அது. அந்த சாஸ்திரத்தை வளர்க்கறதுக்காக ஆவிக்கு அர்ப்பணம் பண்ணினார் சம்ஸ்கிருத காலேஜ். தர்மமிகுன்னு சொல்கிறதுக்கு அந்த மாதிரி மத்திய இருக்கிற வேலை விட்டுட்டேங்கிறதுனால உடலுக்கு ஒன்று அர்ப்பணம் பண்ணினார், ஆவிக்கு ஒன்று அர்ப்பணம் பண்ணினார். அதுக்கு ஒரு காலேஜ், அதுக்கு ஒரு வைத்தியசாலை வச்சார், இதுக்கு ஒரு காலேஜ் வச்சார். ஒரு தியானம் பண்ணுவானாலும் சரி, பரோபகாரம் பண்ணாலும் சரி, தத்துவங்களை தெரிஞ்சுக்கணுவானாலும் சரி, ஆத்துல சாப்பாட்டு இல்லைன்னு என்ன பண்றது, எல்லாம் கடனா போச்சுன்னு பண்றது, பொருள் இருந்தானே எல்லாத்துக்காக வேண்டியிருக்கு. உடம்புக்கு சிகிச்சை பண்ணிக்கணுவானாலும் அதுக்கும் பணம் வேண்டியிருக்கு. ஒரு நிஷ்டம் பண்ணும் தியானம் பண்ணுவாலும் சொல்பமாவது ஆகிறோம், ஒரேடியாக சாப்பிட்டுட்டாலும் அதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கு தானே மருந்து சாப்பிட்றது, படுத்துக்கிறது, தூங்குறது, பரவல்றது, அதான் சரியாக போயிடும். இல்லை அவன் வியாதி வர்றது, அதுக்கு ஒரு மருந்து சாப்பிட்றது, இதுதான் கஷ்டமாக போயிடும். மிதமாவது ஆகாரம் பண்ணி ஆகணும். பகவத்கீதையில் தான் சொல்லிருக்கார், நாத்தியஷ்ணத்துவ யோகோஸ்தி நச்சயகாந்த மனஷ்ணத. நிறைய சாப்பிட்டாலும் அவனுக்கும் யோகமோ தியானமோ ஒன்றும் கிட்ட வராது. ஜவுமெண்ட்டு கொண்டாடு கொட்டாவி தான் வரும். ஒரேடியாக பட்டி பசி போட்டான்னா அவனு கண்ணெல்லாம் உள்ளே போய்டும், ஒன்றும் சொன்னாலும் ஒன்றும் புரியவும் புரியாது. அதனால் ஏதாவது சொல்ப ஆகாரம், மிதமான ஆகாரம், மிதாகாரம் இருக்கணும். அதுக்கு பொருள் வேணும். அது கடனாளியாகவே இருந்துட்டுருந்தானே அவன் பாட்டுக்கும் வீட்டத்தை ஏலத்துக்கு கொண்டு வந்துட்டான், சாமான் எடுத்த ஏலம் வந்துட்டான், நிலத்தை ஏலம் வந்துட்டு அப்படின்னு போயிட்டு இருந்தானே. அடுத்த வீடு எங்கே போகிறது, வாடகைக்காரன் வீட்டை விட்டு வெளியில் போங்கன்னா அப்படி இந்த கவலையெல்லாம் இருந்ததுன்னா நல்ல காரியம் செய்ய முடியாது. அதனால பொருள்னாலையும் உபகாரம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக, பொருள் வளர்கிறதுக்காக நாம் ஏதாவது அர்ப்பணம் பண்ணணும்னு யோஜனை பண்ணி இந்த ரெண்டு காலேஜ் மாதிரி உடல் பொருள் ஆவிங்கிறது உடல் கொண்டாச்சு ஆவி கொண்டாச்சு நடுவில் இருக்க முடியாத பொருளுக்கு அதுக்காகத்தான் இந்தியன் பேங்க் வச்சுருக்காருன்னு தோணுச்சுனாங்க. அவர் தான் ஆரம்பித்தார் அந்த சமயத்தில் பேங்க் வச்சார் முதல்ல.
பேங்க்னால அநேகம் பேருக்கு கடன் நிவர்த்தியாகி கொஞ்சம் கட்டுப்பாட்டோட அவளுக்கு கஷ்டப்பட்டு மோசம் பண்ணிடுவோங்கிற ஒரு பயம் இல்லாமல் வேற இன்னொருத்தர் போய் கடன் ஆட வாங்கினாலும் மோசம் பண்ணி விஷயம் பண்ணி அடியோட மோசம் பண்ணுங்கிற எண்ணத்தோடையே அந்த மாதிரி பண்றதுனால அப்படிலாம் இல்லாமல் ஜனங்களுக்கு நியாயமா யோகியாக இருந்தாலும் அவளுக்கு ஒன்றும் கஷ்டம் இல்லாம நிவர்த்தி பண்றதுன்னு ஒன்று. பேங்க் வச்சதுனால அநேகம் பேர் வந்து லேவாலே பண்ணின்றதும் லாபம் முழுக்க அவங்களுக்கு பேங்க்ல வேலை செய்யறவாளே அநேகம் பேர் ஜீவிக்கிறா. ஒரு பேங்க் வச்சோம்னா எத்தனையோ இருக்கு ஒரு ஏழைகளுக்கு ஜீவனத்தை கொடுக்கறதுக்கும் காரணமா இருந்தது, அவளுக்கும் ஒரு பொருள் உண்டாருது. அதனால கணக்கா யோஜனை பண்ணி ரொம்ப சூட்சமா சர்மம் பண்ணினார் சாமனாதிருவார். எல்லை இல்லாத சர்மம் பண்ணினா அவள்லாரும் படிச்சவர்னால கணக்கா பண்ணி மூணுக்கு மூணு செய்யணும், உடல் பொருளாவி மூணுக்கும் மூணு செய்யணும் அப்படிங்கிற உத்தேசத்தோட ஒரு பேங்க்கையும் வச்சு அந்த சமயத்தில் இந்தியன் பேங்க்குன்னு பேர் வச்சாலே போயிச்சுக்கோ வெள்ளக்காரெல்லாம். அப்போ நேட்டிவ்னு சொன்னா தான் சந்தோஷமா இருக்கும், செய்யறவாளுக்கு இந்தியன்னு தான் சொல்லி நூட்டானா நேட்டிவ்க்கு பதிலாக ஒர்றன்னு போயிச்சுக்கோ அந்த காலத்தில். அப்படி இருந்த காலம் அந்த காலமானது. அது கூட ஒரு உதாரணம், அந்த காலங்களில் வெள்ளக்காரர்களுடைய நாகரிகம் தான் ரொம்ப பெரிய நாகரிகம், நம்ம நாட்டில் இருந்ததெல்லாம் ஒன்றும் பிரயோஜனம் இல்லாதது அப்படின்னு ரொம்ப மட்டம். இவளுக்கு நல்ல நடத்தையும் கிடையாது, குணமும் கிடையாது, தைரியமும் கிடையாது அப்படின்ட்டு, நல்ல குணங்களும் கிடையாது, நல்ல நடத்தையும் கிடையாது, நல்ல தைரியமும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி தீர்மானமாக இருந்தது அந்த காலத்தில். இது மூணுலேயும் அவள் தான் வெள்ளக்காரா தான் பிரிவா, இவாளும் மனுஷியாளுடைய கணக்குலேயே சேர்ந்தது இல்லைங்கிற மாதிரி அப்படி நினைச்சிருந்த சமயம். அப்போ அதுக்கே ஒரு உதாரணம் நடந்தது பட்டணத்தில், இதே பட்டணத்தில் இவா முத்துசாமி இருவாள் கிருஷ்ணசாமி இருவாள்ங்கிற மாதிரி குமாரசாமி ஹாஸ்டல்னு ஜட்ஜி இருந்த, அவருடைய தாத்தா ரங்கநாத ஹாஸ்டல் இருந்த, அவர் சிட்டி முதல்ல ஹைகோர்ட் ஜட்ஜி கொடுக்கறதுக்கு வந்து சிட்டி சிவில் கோர்ட் ஜட்ஜி தான் முதல் முதல் நம்மட வாழ்க்கை கொடுக்கறதுக்கு ஆரம்பிச்சா அந்த காலத்தில் வெள்ளக்கார நாட்டு ஜனங்களுக்கு. அப்போ வேலையா இருந்தார், அவருக்கு கொஞ்சம் மரியாதை கொடுத்துருந்தாப்போ ஒருத்தராவது கொடுத்துருப்போன்னு. அப்போ சீமையிலிருந்து ஒரு பெரிய சர்ச்சில் ரொம்ப பெரிய மனுஷாலாம் வந்திருந்தா. அப்போ அவள்லாம் வெள்ளக்கார நாகரிகத்தை பற்றி ஏன் இந்த ஏசியா கண்டத்தில் இருக்க முடியாத நாகரிகமற்ற ஜனங்களுக்கு கை தூக்கி விடுறதுக்காக நல்லடத்தையை கல்பிக்கிறது நம்முடைய வெள்ளக்கார ஆண்டவன் வெள்ளக்காரர்களுக்காக கொடுத்த ஒரு பிறப்புரிமையான கடமைங்கிறத பற்றி இவர்களுடைய ஒரு கெட்ட குணத்தை மாற்றி கெட்ட நடவடிக்கைகளை மாற்றி இவர்களையும் ஒரு மனிதனாக்குறதுக்காக, மனிதத்தன்மையே இல்லாமல் இருக்க முடியாத ஒரு ஜனங்களை மனிதனாக்குறதுக்காக செய்ய வேண்டிய ஒரு உரிமை புறப்புரிமை வெள்ளக்காரர்களுக்கு இருக்குங்கிறத பற்றி ஒரு உபன்யாசம் பண்ணுறதுக்காக சீமையிலேருந்து ஒரு பேர் வந்திருந்தான் அந்த காலத்தில். அப்போது இதையெல்லாம் இந்த இந்தியாவில் இருக்கிறவா கொஞ்சம் அந்த பாஷை தெரிஞ்சு இங்கிலீஷ் பாஷை தெரிஞ்சவ எல்லாரும் கேட்டு அவள் அவமானப்படணுங்கிற உத்தேசத்தோட ரங்கநாதசாஸ்திரியும் வரவழைச்சிருந்தார். அப்போ வரவழைச்சப்போ நிறைய சர்ச்சுக்கு பக்கத்துலலாம் ஜன்னல் இருக்கும் சுற்றி, அந்த ஜன்னல்கள்லாம் நிறைய இந்த உள்ள இடம் இல்லாததுனால டிரைவர் இவர் ஆங்கிலோ இண்டியன்ஸு அவள் எல்லாரும் யூரேஷியன்ஸு ஆங்கிலோ இண்டியன்ஸு அவள் எல்லாரும் நிறைய வந்திருந்தா அங்கேருந்து செய்வீங்க. அவளுக்கு இங்கிலீஷ் தானே சுகமாக பிடிக்கிறது, அங்கேருந்து கணக்கெல்லாம் வந்திருந்தா எல்லாரும் வந்திருந்தா இவா இங்கே இருக்கிற வெள்ளக்காரா, அங்கேருந்து சிமையிலேருந்து வந்த வெள்ளக்காரா, சிமையில் வெள்ளக்காரா கொஞ்சம் மரியாதையாக சொல்லிகிட்டு இருந்தா நம்முடைய கடமை இருக்குது, கிரைஸ்டனுக்கு இது கொடுத்துருக்கார், அதை கொண்டு வந்து இந்த ஜனங்களுக்கெல்லாம் கொடுத்து இந்த கிரைஸ்டனுடைய ஒரு தத்துவத்தை இவளுக்கு இருக்க முடியாத இருளையும் அஜானத்தையும் இந்த மாதிரி குறைபாட்டையும் இவைகளையெல்லாம் நம்ம நிவர்த்தி பண்ண வேண்டியது நம்முடைய கடமைன்னு சொல்லி அவன் கொஞ்சம் மரியாதையாக உபன்யாசம் பண்ணான். இவன் என்ன பண்ணினா ரொம்ப நடத்தையே ரொம்ப பிசாகது, மனுஷத்தன்மையும் இல்லையே மிருகத்தன்மை கூட கிடையாது இவளுக்கு அப்படின்னுட்டு அவ்வளவு மட்டமான ஜனங்கள் இந்தியாவில் இருக்கிற ஜனங்கள்
அப்படின்ட்டு இங்க இருக்கிற உலகாராளும் பாதிரிகளும் இங்க வந்திருக்கிற பாதிரிகள் அங்க இருக்கிற உலகாலும் கொஞ்சம் கடுமையா இருப்பா வழக்கம். அதில் இவா ரொம்ப மோசமா சொல்றதுக்கு ஆரம்பிச்சு, நாகரிகம் கிடையாது, வாழ்க்கையும் மனுஷனும் கிடையாது அப்படின்ட்டு எல்லாம் கட்ட நடத்த, இவளுக்கு நல்ல நடத்தைங்கிறதே கிடையாது தெரியாது, இவளை இதுலேருந்து ஏற்பட்ட ஒரு விஷயத்திலேருந்து நாம் தான் நம்முடைய பிறப்புரிமை அவளை கை தூக்கி விட வேண்டியது அப்படின்ட்டு அவளுக்கு அதை பற்றி ரொம்ப ஜாஸ்தியாக சொல்லிட்டு இருந்தா. சொல்லிட்டு சொன்னால் ரங்கநாதசாஸ்திரில் கொஞ்சம் பரியாசம் இருக்கா, நீங்களும் ஏதாவது சொல்லுங்க வந்து கடைசியில். இவள் தான் இந்தியன்களுக்குள்ள அவள் தான் ஒரு முதல் உத்தியோகம் அவர் கொடுத்துருக்கா. அவர் அவர் வீட்டில் தானே பள்ளிக்கூடத்துக்கு போகிற பையன்களுக்கு தானும் சாஸ்திரம் சொல்லி வச்சு, ஸ்கூலுக்கும் போய் சொல்லி, தானும் ஆச்சாரியாளுடைய பாஷ்யங்கள்லாம் அநேகம் இருக்குது. இருந்து அவள் அத்தனை பேரும் வந்து தான் வந்து எல்லா சகல பாஷையிலும் தெரியும், 18 பாஷை தெரியும் இருக்குன்னு சொல்கிறது உண்டு. சகல பாஷை சம்ஸ்கிருதம் முதற்கொண்டு எல்லாரும் சம்ஸ்கிருதம், அத்தனை பேரும் சம்ஸ்கிருதம் என்ன தெரியணும், அவனவன் அவனுடைய பாஷையும் தெரியணும், அவனுடைய இது தெரியணும் அப்படின்னு தானே சொல்லி வச்சு தானே அன்னம் போட்டு அப்படி வச்சுட்டு இருந்தார். 30-40 பேர் இருக்கு குடும்பத்தில் இருக்கிற குழந்தைகள் மாதிரி, பொம்மநாட்டில் குழந்தைகள், புருஷா குழந்தைகள் எல்லாருக்கும் அந்த சமஸ்தம் தெரியும், அவள் பாஷை தெரியணும் அப்படின்ட்டு இவ்வளோ ஏற்பாடு பண்ணிட்டு இருந்தார் ரங்கநாதசாஸ்திரி காலத்தில். அப்போ அவ்வளவு கடுமை, அவர் நித்தியம் சூரிய நமஸ்காரம் பண்ணுவார், அனுஷ்டானங்களை பண்ணுவார், இன்னொரு ஒன்று பாக்கி விட மாட்டார். எவனோத்தம் குஸ்தி வஸ்தாத்து பண்ணிட்டு இருந்தா இவனுக்கு என்ன பண்ணுறது சேலஞ்ச் பண்ணினா, ஒரு 4-5 பேரோட அங்கேருந்து படிச்சுட்டுருக்கிறப்ப அங்கேருந்து அவருக்கு தெரியாத வித்தை கிடையாது, தெரியாத பழக்கம் கிடையாது, சகலம் மல்ல வித்தை மல்ல யுத்தம் முதற்கொண்டு ரொம்ப நன்னா தெரிஞ்சவரவர், ஒன்றுலையும் லட்சம் பண்ண மாட்டார், அவ்வளவு தைரியம் இருக்கு. உடனே இங்கே உபன்யாசம்லாம் முடிஞ்சது சொன்னார். நீங்கள் சொன்னதெல்லாம் ரொம்ப கேட்டோம், ஏதோ இவ்வளவு கருணை உங்களுக்கு, எவ்வளவு மயில் கரண்டிருந்து இப்பேற்பட்ட இந்த தேசத்தினுடைய ஜனங்களை கை தூக்கி விடுறதுக்காக, ஷேரில் இருக்கும்படியான கை தூக்கி விடுறதுக்காக வந்திருக்கேங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு ரொம்ப நல்லது, அந்த எண்ணம் எங்களுக்கு ரொம்ப திருப்தியாக, ரொம்ப நாங்களாம் நன்றியோடு இருக்கணும். ஆனால் இவ்வளவு ஜாஸ்தி சொன்னத்திலேருந்து எங்கள் தேசத்தில் இருக்க முடியாத ஜனங்கள் என்ன நினைச்சிட்டுருக்கான்னு கேட்டால், அங்கே இருக்க முடியாத ஒரு நல்ல நடக்கையின் நற்குணங்களும் வெள்ளக்காரர்களுடைய நல்ல குணங்களும் நல்ல நடத்தைக்கும் நாங்கள் பிரத்யட்சமாக பார்க்கறது இது அந்த ஜன்னலுக்கு வெளியில் இருக்க முடியான இந்த ஈஸ்ட் இண்டியன் யூரேஷன்ஸுக்கால இவாகா சாஸ்வதமான மானுமெண்ட்ஸ் தான் எங்களுக்கு, என்னாலும் அழியாத மானுமெண்ட்ஸ் தான் நீங்கள் வச்சுட்டு போயிட்டீர். அதனால் எங்களுடைய எண்ணம் ஒரு ஏழைக்குடியானவனுக்கு முதற்கொண்டு வெள்ளக்காரன் சொன்னால் இவா தான் அவளுடைய நன்னடத்துக்கு பிரத்யட்சமான உதாரணம். வேற ஏதாவது ஒரு கல் இல்லை கட்டி பிம்பம் கட்டி ஒரு தூணுன்னு கட்டினா கூட போயிடும், இது வம்சதன் வாழையடி வாயியாக வந்துட்டு இருக்கிறது, ஒரு நாளும் மறக்காது இருக்க முடியாத ஒரு மானுமெண்ட் எங்களுக்கு. வெள்ளக்காரர்களுடைய கேரக்டருக்கு பர்மனண்ட் மானுமெண்ட்டு பூலோக பிரளயகால வழிந்து இருக்க வேண்டிய மானுமெண்ட் இது அப்படின்னு நாங்கள்லாம் இங்கே இருக்கிற ஜனங்கள் ஏழைக்குடியானோ அப்படி நினச்சிட்டு இருக்கான். ஆனால் இந்த உண்மையும் சொல்ல வேண்டியது உங்களுக்குங்கிறதுக்காக நான் சொன்னேன். இது வரைக்கும் ஹாட் ஃபுட் ஹாட் ஃபுட்ஸ்ன்ட்டு வச்சுட்டு இருந்தான் கத்தின்னு இருந்தான் அவள் சொல்கிறப்பெல்லாம், இவர் இந்த வார்த்தை சொன்னார் இல்லையோ அத்தனை பேரும் மூஞ்சி போட்டு ஒடிய போயிட்டான், அழகே காணும் இவனெல்லாம் காணும் அப்படி நடத்தின்ற அவ்வளவு காலமாக இருந்தது. அப்போ இந்த காலத்தில் அப்போ நேட்டிவ்னு சொல்லணும் வழியோ இந்தியன் சொல்ல முடியாது அப்படிங்கிற சுதந்திரம் அப்போ. அப்போ தைரியமாக இந்தியன் பேங்க்குன்னு வச்சு, இந்தியன் பேங்க் தான் பேர், இப்போ இந்தியன் வாங்குறது பெரிய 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 பேர் இல்லை, பெரிய காரியம் இல்லை. அப்போ வச்சது அந்த மாதிரி வச்சு பொருளுக்கும் செஞ்சால், அதாவது தர்மம் பண்ணுறதுங்கிறத அறிஞ்சு செய்கிறதுங்கிறது எப்படி திருச்சி வேகத்தோடு செய்கிறதுங்கிறப்போ உடல் பொருளாகி மூணையும் கணக்கு பண்ணி உடலுக்காக ஒரு தர்மம், சிதாவனுடைய பேரால் நாட்டுடைய பேரால் இதுக்கு தர்மம், மகர்ஷிகளுடைய பேரால் இந்த ஆவிக்கு தர்மம், இது மூணு விதமான தர்மம் பண்ணினார். அதனால் அவர் அந்த மாதிரி பொருளுக்காக பொருள் வளர்றதுக்காக பொருள் அர்ப்பணம் பண்ணினார், ஆவி உயர்றதுக்காக பொருள் அர்ப்பணம் பண்ணினார், உடல் நலத்துக்காக பொருள் அர்ப்பணம் பண்ணினார். உடல் பொருளாவி மூணுக்கும் அர்ப்பண பொருளை அர்ப்பணம் பண்ணின ஒருத்தர் இந்த இதில் இருந்திருக்கு. அவருக்கு தான் கிடைச்சி நம்ம இந்தியாவினுடைய பெயரே லோகத்தில் கீர்த்தி அடைய முடியான பெரிய மேசைகள் எல்லாம் வளர்க்கறதுக்கு முடியான ஒரு பாக்கியமும் அவருக்கு கிடைச்சது.
அதனால நாம அந்த மாதிரி அப்படி கிடைச்சதுன்னா அவளை சோதனை பண்ணுறோமா? பண்ண வேண்டியது நம்முடைய கடமை. நல்ல காரியம் செய்வாளெல்லாம் வாயார துதிக்க வேண்டியது நம்முடைய கடமை. இந்த கடமையோட இப்ப அந்த பேங்கை கொண்டு ஆறாறு உபகாரம் நாம் பெற்றிருக்கோமோ அவ எல்லாரும் பேங்கிங்கிற ஒரு கலையில நமக்கு பழக்கம் ஏற்பட்டிருக்கு. அந்த பழக்கத்தை கொண்டு பேங்கிங்கில் ஆறாருக்கு நல்ல பழக்கம் ஏற்பட்டிருக்கோ அவ எல்லாரும் சேர்ந்து நாம் ஒரு பேங்க் வைக்கணும் அவளுடைய நினைவுக்காக. நல்லது நல்ல காரியமும் வாழ வழியாக வளரணும். அந்த பேங்க் நம்முடைய நாட்டில் ஆறாறு கஷ்டப்படுறாளோ அவளுக்கு எல்லாருக்கும் வைக்கணும். இருக்கிறதுக்குள்ள கஷ்டம் எனக்கு தோன்றது. எனக்கு பார்க்குறப்போ ஒவ்வொரு குழந்தைகளும் இந்த சாரதா ஆக்ட் ஏற்படுறதுக்கு வந்து அநேகமாக நம்ம நாட்டில் கல்யாணம் ஆகாத குழந்தைங்கிறது நான் பார்த்ததும் இல்லை. இப்போ சாரதா ஆக்ட் ஏற்பட்டதுக்கப்புறம் கல்யாணம் ஆன குழந்தைய பார்க்கறது கஷ்டமாக இருக்கு. சாரதா ஆக்ட் மாத்திரம் காரணம்னு சொல்ல முடியாது. ஏதோ வறுமை வறுமையாக கஷ்டங்கள் எல்லாமே காரணமாக இருந்திருக்கலாம். சாரதா ஆக்ட் வராமல் இருந்தாலும் இந்த நிலை வந்தாலும் வந்திருக்கலாம். ஆனாலும் சாரதா ஆக்டுக்கு முந்தி இது இல்லவே இல்லை, ஒரு கூட இல்லை. இவ்வளவு கஷ்டப்படுறது குழந்தைகள். அதுக்கு ரெண்டு மூணு காரணம். ஒருத்தர் ஒரு கல்யாணம் தான் பண்ணிக்கலாம்னு அவர் ஆக்டர் சமீபத்தில் ஏற்படுத்திட்டார். இப்ப ஆரோத்தர் இருந்து அவளே சந்ததி இல்லைன்னா மூத்த சம்சாரமே ரெண்டாவது சம்சாரத்தை கல்யாணம் பண்ணி வைக்கிறது திருஷ்டாந்தம் அநேக குடும்பங்கள் இருந்திருக்கு. அப்படியாவது வேணலாம் இருந்தாலும் சில குழந்தைகள் இன்னும் கொஞ்சம் கூட கல்யாணம் ஆகலாம். பாக்கி மகமதி விதத்தில் அவள் நாலு பேர் அஞ்சு பேர் கல்யாணம் பண்ணாலும் பண்ணிக்கலாம். அதுலேருந்து இன்னும் அவ சங்கியும் வளரலாம். இது குறைஞ்சி போகும், இருக்கிறதே குறைஞ்சின்ருக்கு, இன்னும் குறைய முடியாத ஸ்திரீ வந்துடும். இப்போ இவ ஒருத்த ஒரு கல்யாணம் தான் பண்ணுவா, எந்த காரணத்தை வச்சுருந்தாவது ரெண்டு கல்யாணம் பண்ணப்படாது, அது ஒரு திங்குன்னு அது ஒன்று வந்திருக்கு. இல்லை புருஷன் போனவாளும் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு அது ஒரு சட்டம் வந்திருக்கு. அது ரொம்ப நாளாக இருக்குது அந்த சட்டம். புருஷன் போனவாள் எல்லாரும் கல்யாணம் பண்ணிக்காமல் இருக்கிறப்பவே இன்னும் சட்டம் அவ்வளவு ஜாஸ்தி உங்களுக்கு வரல. அப்பவே வந்து இப்ப இந்த குழந்தைகளுக்கு கல்யாணம் ஆகாம இருக்கு. ஒரு சமயம் சில பெரிய மனுஷா காலேஜில் இருக்கிறவாள் எல்லாரும் புருஷன் போனவாளதான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு தீர்மானம் பண்றதுன்னுட்டு உபதேசம் பண்ணினா சில சமயங்களில் பெரிய மனுஷா எல்லாரும் உபதேசம் பண்ணியிருக்கா. அப்படி பையன் எல்லாம் கேட்கறதுக்கு ஆரம்பிச்சுட்டாங்கன்னா அப்ப லோகத்துல புதுசாரவா கல்யாணம் பண்றதுக்கு வழி இல்லை. அப்பவே ஏற்பட்ட கஷ்டம். நாலஞ்சு நிமிஷத்துல குழந்தைகளுக்கு சாரதா சட்டம் ஒரு பக்கம், இந்த சட்டம் ஒரு பக்கம், அந்த சட்டம் ஒரு பக்கம், எல்லா சட்டமும் சேர்ந்து சாரதா சட்டம் என்ன பண்ணிட்டு குழந்தைக்கு இத்தனை வயசுக்குள்ள கல்யாணம் பண்ணப்படாதுன்னு வச்சுது. நம்ம சாஸ்திரம் என்ன பண்ணிட்டு இத்தனை வருஷத்துக்குள்ள கல்யாணம் பண்ணி ஆகணும்னு வச்சுது. கல்யாணத்துக்கு மேல் லிமிட் சொல்லுது, இதுக்கு மேல கல்யாணம் ஆகாம இருக்கக்கூடாதுன்னு வச்சுது. சாரதா சட்டம் இதுக்கு கீழே கல்யாணம் ஆகப்படாதுன்னு வச்சுது. ஆகினாலும் மேல் லிமிட் வைக்கல, அது கல்யாணம் ஆகாத போனா இத்தனை வருஷம் ஒன்றா இருக்கலாம். அப்படியே சாஸ்திரமும் இந்த லிமிட் வச்சுது, அது அந்த லிமிட் வச்சுது. அதனால குழந்தைகள் படுற கஷ்டம் அவ தலையில் இருக்குப்பா. அதில் பணத்தினுடைய தரித்திரம் கஷ்டங்கள், அதுலேருந்து பொண்கள் ஜாஸ்தியாக போயிட்டதுனால பிள்ளைகள் குறைச்சால் இருக்கிறதுனால அவ கிராக்கி பண்ணுறது. அதுலேருந்து ஒரு சாமான் மலிவாக இருந்ததானா ஜாஸ்தி இருந்ததானா, அதுலேருந்து இன்னொரு சாமான் கிராக்கியாக இருந்தானா, அதுக்கு பணம் தானே கிராக்கிங்கிறதுக்கே அர்த்தம், அதிக பணம் கொடுக்கணும் தானே அர்த்தம். அந்த மாதிரி ஒரு கஷ்டங்கள் இதுகளுக்காவது முதல் சமாச்சாரம். பிள்ளைகளுக்கு என்னவோ படிக்கிறதுக்கு அது பண்ணுறோம், இது பண்ணுறோம், ஸ்காலர்ஷிப் கொடுக்குறோம், அசில என்னென்னவோ பண்ணுறோம். இதுலேருந்து பெண்களுக்கு இதை காட்டிலும் படிப்பை காட்டிலும் கல்யாணம் முக்கியம். அவளுக்கு படிப்பு வந்துட்டு தானே கல்யாணம் கூட போயிட்டு இருக்குது. அப்புறம் அவள் வாழ்க்கையே விட போகிறது. அதில் நல்ல வாழ்க்கையாக இருக்கிறது நூறு பேரில் ஒருத்தர் ரெண்டு பேர் தான் இருக்க முடியும். இந்த மாதிரி கல்யாணம் பண்ணிக்காம உத்தியோகமே பண்ணுறதுன்னா பாதிபுரத்தியத்தோடு தன்னுடைய மானத்தை ரசிச்சுட்டு இருக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான காரியம். அங்கே குடும்பம் இல்லாமல் இருக்கிற காலத்தில் அப்படிலாம் வந்து சேர்ந்துடும் அது. அதனால் அப்போ ஏற்பட்ட ஒரு காரியத்துக்கு முதல்ல இந்த மாதிரி ஒரு குழந்தைகளுக்கு ஒரு அதையும் தவிர இப்போ நாமும் என்ன பண்ணுறோம். பழைய நாளில் சில வல்லார குடும்பங்கள் உண்டு, சில நாயுடு குடும்பங்கள் உண்டு. அந்த மாதிரி இருக்க முடியாது. அநேக குடும்பங்களில் அவள் கொஞ்சம் ருத்து ஆனத்துக்கு வரும் கல்யாணம் பண்ணலாம்னு இருந்தது அந்த காலத்தில் அவள் குடும்பங்களில்.
முந்தியும் பண்ணிடுவா. ருத்து வானத்துக்கு பண்ணலாம் இருந்தது. ருத்து வானத்துக்கு அப்புறம் பண்ணலாம்ங்கிறது குடும்பங்கள்ல என்ன வழக்கம்னாட்டா, ருத்துவானத்துக்கு அப்புறம் கல்யாணம் ஆகிற வரைக்கும் வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கிறது. அதனால ருத்துவானத்துக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணப்படாதுன்னு இருந்த குடும்பங்கள் எல்லாம் இப்ப என்ன இருக்கு, கல்யாணம் ஆகிற வரைக்கும் குழந்தை என்ன வச்சுட்டு இருக்கோம் நம்ம. அப்ப என்ன இருக்கு, எங்க வேணாலும் போகலாம் வரலான்னுட்டு. அதனால இப்ப இதையாவது கொஞ்சம், இப்ப எப்போ வந்து ருத்துவானத்துக்கு அப்புறம் கல்யாணம் பண்றதுன்னு நிர்பந்தம் வந்துட்டுதோ, சட்டத்தினாலேயோ வறுமையினாலேயோ நிர்பந்தம் வந்துட்டுதோ, அப்போ நம்ம மதத்துல ருத்துவானத்துக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணலாம்னு இருந்த ஜாதிகள்ல எந்த நியமம் இருக்கோ அந்த நியமத்தையாவது நாம வச்சுக்கணும். அந்த மாதிரி ருத்துவானத்துக்கு அப்புறம் இது அது வரைக்கும் படிக்கட்டும். அதுக்கப்புறம் வீட்லயே நமக்கு எந்த மாதிரி ஒரு நல்ல ஆத்மார்த்தமான படிப்புகளை எந்த பாஷையில படித்தாலும் சரி, அந்த பாஷையில என்ன எழுதி அதுக்கு தனித்தையா பதவரே பொழிப்புறே எல்லாத்தையும் தெரிஞ்சு வீட்லயே அந்த குழந்தை தானே செல்ஃப் இன்ஸ்ட்ரக்டர்கள் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சப்ஜெக்டையும் வச்சுக்கலாம். இப்போ சயின்ஸ் மூஸ்க்கும் அந்த செல்ஃப் இன்ஸ்ட்ரக்டர் வச்சுட்டா, இப்போ அந்த மாதிரி பக்தியும் ஞானமும் தர்மங்களும் இதெல்லாம் தெரியறதுக்கு கொஞ்சம் செல்ஃப் இன்ஸ்ட்ரக்டர் கொடுத்து அது வரைக்கும் கல்யாணம் ஆகிற வரைக்கும் அதோட இருக்கட்டும்னு சொன்னா அதுலேருந்து ரொம்ப தோஷங்கள் ஏற்படாமல் இருக்கும். அது ஒரு காரியம், முக்கியமான காரியம். அப்படி இருந்தும் கொஞ்சம் குடும்பங்கள் ஜாக்கிரதையாக வச்சுருக்காள் குழந்தைகளை. இப்போ வல்லாறு குடும்பம் மாதிரியும் நாயுடு குடும்பம் மாதிரியும் அந்த குடும்பங்கள்லையும் சரி எந்த குடும்பங்கள்லையும் அந்த மாதிரி ருசுவானத்துக்கு அப்புறம் அது வரைக்கும் கொஞ்சம் மரியாதையாக வீட்டில் இருந்து கொஞ்சம் ஆத்மார்த்தமான படிப்பை, குணத்தை வளர்க்கிற வேண்டிய படிப்பை பண்ணியிருக்காளோ அப்பேற்பட்டவாளுக்கு கொஞ்சம் ஆதரவாவது கொடுக்கறதுன்னுட்டு அந்த மாதிரி ஒரு அந்த மாதிரி ஒரு பேங்க்கினுடைய பழக்கம் இருக்கிறவாள்லாம் ஒரு பேங்க்கை வச்சு இந்த மாதிரி கொஞ்சம் மானத்தை சம்ரட்சிச்சுக்கணும் அப்படிங்கிறது இருக்கிறவளுக்கு கொஞ்சம் கஷ்டம் இருந்தானா, அந்த கஷ்டத்துக்கு கல்யாணத்துக்கு அவள் ஏதாவது போட்டால் அது பாதியாவது கொடுக்கறதுக்கு அப்படின்னாவது வேற அந்த பேங்க்கில் ஒத்துன ஷேர் எடுக்காம தர்மத்துக்கே போட்டு பேங்க் பிசினஸ் சொன்னால் தெரிஞ்சவள் எல்லாரும் இந்த மாதிரி ஒரு தர்மங்களை அவள் ஒரு காரியத்தில் அந்த காரியத்தில் அவளுக்கு இந்த கஷ்டம் இந்த ப்ராப்ளம்லாம் அவளுக்கு கிடையாது, இந்த கஷ்டங்கள்லாம் கிடையாது அவளுக்கு. அவள் அந்த காலத்தில் வறுமை மாத்திரம் இருந்தது அதுக்காக பண்ணினான். இப்போ நமக்கு அநேக தினசங்களில் சிரமங்கள் உண்டாயிட்டது. இருக்கிறதுக்குள்ளே இது முக்கியமான சிரமம், குழந்தைகள் ரொம்ப சிரமப்பட்டது. அந்த மாதிரி இருக்க முடியாது பேங்க்குகளில் அவள் வந்து இந்தியன் பேங்க்குன்னு தைரியமாக அந்த காலத்தில் ஆரம்பித்து உபகாரம் பண்ணினால அப்போ வந்து வெள்ளக்காரால் வந்து இந்த மாதிரி பண்ணத்தோடு கூட அந்த வெள்ளக்காரால்லாம் ஏற்பட்ட சிரமத்துக்காகத்தான் இந்தியன் பேங்க் ஆரம்பித்தார். அற்பத்தை நடுவாங்க எல்லாத்தையும் சாப்பிட்டு போயிட்டான். இந்த ஏதோ உத்தியோகம் பண்ணி சம்பளம் வாங்கி அதுலேருந்து பாக்கி வந்து வச்சு எல்லாம் அற்பத்தை நட்டில் போட்டிருந்தா ஒரே நம்பிக்கையாக அவ்வளவும் போனத்துலேருந்து சரி இனிமேல் வெள்ளக்காரால் நான் நம்பி போடுறதுக்கு லாய்க்கு இல்லை, நிச்சயமாக அவன் தப்பு பண்ணினான்னு கோர்ட்லையும் தீர்மானம் ஆகிட்டு அவன் அந்த மாதிரி பண்ணினான்னுட்டு. அதனால் இனிமேல் இல்லைன்னு அப்போ தைரியமாக பொருளுக்கும் நம்ம நாம் நம்முடைய பொருளை செலவழித்து தான் ஆகணுங்கிற ஒரு தைரியம் வீகிருஷ்ணாமிகள் அந்த காலத்தில் பண்ணினான். அந்த மாதிரி அற்பத்தினட் பேங்க் போன உடனே இந்தியன் பேங்க் வச்சது, அதுக்கு பேர் இந்தியன் பேங்க்குன்னு அதுக்காக வச்சு இந்தியன் செய்யணும்னு அந்த நன்னாவது நடத்திட்டு இருந்துருக்கு. அது பொருளுக்கு அவர் பொருள் அர்ப்பணம் பண்ணுறது, பொருளுக்கு பொருள் அர்ப்பணம் பண்ணினாருங்கிற ஒரு உதாரணத்துக்கு கிடச்சிது. அதனால் அதில் நாம் அந்த அவள் செய்ததுனால நாம் செய்ய வேண்டிய கடமை எல்லாரையும் புகழ நன்றி இருக்க வேண்டியது, அவளை பற்றி வாயார ஸ்துதிக்க வேண்டியதுங்கிறது ஒன்று நியாயம். நாம் செய்ய வேண்டியது இந்த பேங்க் பிசினஸ் இப்போ அநேகம் பேருக்கு ரொம்ப நல்லா தெரியும், தெரிஞ்ச எல்லாரும் இந்த ஒரு தர்மங்களை செஞ்சு குழந்தைகளுக்கு உபகாரமாக ஒரு காரியங்களை. அதனால் எந்த ஜாத்தியில் இருந்தாலும் இந்த ஏழைகளாக இருந்து கஷ்டப்பட்டு இருந்து கொஞ்சம் மானத்துக்கு அஞ்சு இருக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் நாம் வந்து ஒரு உபகாரமாவது அவள் கல்யாணத்துக்கு ஒரு பாதியாவது நம்ம கொடுப்போம், கால்வாசியாவது கொடுப்போம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஒரு தைரியம் ஒன்று இருக்குதுன்னா அவளுக்காவது அதை நல்லா தெரிஞ்சுட்டு அவள் அந்த மானத்துக்கு அஞ்சு ரட்சிச்சுட்டு இருக்கா குழந்தைகளை அப்படிங்கிறது தெரிஞ்சுதானே அவள் எந்த ஜாதியாக இருந்தாலும் அவளுக்கு நாம் செய்கிறதுங்கிற ஒரு முறையில் ஒரு பேங்க் பிசினஸ் தெரிஞ்சவள்லாம் ஒரு காரியம் செய்யலாம்னு அதுவும் ஒரு அபிப்பிராயம் சொல்லணும். வெறும் உபன்யாசம் பண்ணால் ஞாபகமாவது கொடுத்துணும் இல்லையோ, அந்த மாதிரி ஒரு தைரியமாக இருக்கிறவா பாக்கி பேரெல்லாம் பணத்தினால் உபகாரம் பண்ணலாம், அந்த பிசினஸ் தெரிஞ்சவா ஆத்மார்த்தமாக செய்யலாம். ஏன்னா எந்த தொழில் யாருக்கு தெரியுமோ அவள் எல்லாரும் இதுதான் ஒரு காரியத்தினால் அந்த தொழிலை நல்லா உபயோகப்படுத்தினது. இந்த ப்ரொஃபஸர்ஸ் எல்லாம் இருந்தால் ஹிந்து காலேஜ்னு இதில் திருநெல்வேலியில் ஆரம்பித்தா அநேகமாக ப்ரொஃபஸர்ஸ் எல்லாம் அந்த காலத்தில் சம்பளம் இல்லாமையும் சொற்ப சம்பளத்துக்கும் அநேகம் பேர் உழைச்சி அதை விருத்தி கொண்டு வந்தால் அதிகமாக பணம் வேண்டான்னுட்டு உழைச்சா. அதே மாதிரி கிறிஸ்துவாலையும் அவாமத்தை பண்ணுறதுக்கு இப்போ ஜெசுவிட் மிஷன் இருக்குது, அவள் எல்லாரும் நிறைய சம்பளம் போட்டுக்கிறா, 1000 ரூபா 500 ரூபான்னுட்டு 70 எடுத்துட்டு கிராண்ட்டுக்காக நிறைய சம்பளம் போட்டுக்கிறா, இழுத்துக்கிறது குறைச்சவா தான் எடுத்துக்கிறா, அதில் தியாகம்தான். ஆனாலும் பணம் நிறைய வேணும்னு அதில் கொஞ்சம் போய் ரெண்டும் கலந்து செஞ்சுக்கிறா. ஹிந்து காலேஜில் அப்படி இல்லை, ஆத்மார்த்தமாகவே சுந்தரராமையர் இருந்தார் அந்த காலத்தில், அவள் பிரின்சிபலாக இருந்துட்டு அதுலேருந்து ரொம்ப பேர் இதில் 10 நமக்கு வந்து ஏதோ ஆகாரத்துக்கு மாத்திரம் எடுத்துக்குவோம் பாக்கியெல்லாம் ஆத்மார்த்தமாக செய்வோம் அப்படின்னு ஆனதியாக செய்ய வேண்டியதாக
ஒவ்வொரு காரியத்திலையும் ரிட்டையர் ஆனவா அன்னதையா நிறைய காரியங்கள் செய்யலாம் தேசத்துல. அவ்வளவும் சேர்த்துண்டா சக்தி உள்ளவா அண்ணன் பேர் இருக்கா. இப்ப வந்து அநேக பிளானிங் இருக்கிறதுனால ரிட்டையர் ஆன எல்லாரையும் ரிட்டையர் ஆன ஸ்திரியும் இல்ல, திரும்பியும் கூப்பிட்டுரும் எல்லாரையும். ஒரு 10-15 வருஷத்துக்கு வந்து அப்படி இல்ல, ரிட்டையர் ஆனவா ஆத்துல உட்காந்துருந்ததுன்னு இருந்தது. அதனால இப்ப எல்லாரையும் கூப்பிட்டுறா, கூப்பிட்டா அதுவும் நல்லதுதான், திருவிட்டோம் போட்டு சக்தி உள்ளவா எல்லாரும். அதனால ரிட்டையர் ஆனவளுக்கு வேலை செய்யற சக்தி இருக்குங்கிறதுக்கு உதாரணம் சொன்னேன்னா, அதுக்கான அவ கூப்பிடுறதுனால. அதனால அந்த மாதிரி இருக்கிறவ எல்லாரும் கொஞ்சம் அதுக்கும் போகாம ஆத்திரையும் இருந்துருவோம் அப்படின்னு வேண்டாம்னு இருக்கிறவனும் சரி, அவ கூப்பிட வராங்கன்னாலும் சரி, அந்த மாதிரி இருக்கிற சகல ஜனங்களும் இல்ல பேங்க்ல இன்னொரு வேலையில் இருந்துருந்தாலும் சரி, இது ஒரு காரியமும் எந்தெந்த பழக்கம் உண்டோ, ப்ரொஃபசர்ஸ் எல்லாம் ஹிந்து காலேஜ் ஆரம்பிச்ச மாதிரி இப்ப இந்த பேங்க்கு பிசினஸ் தெரிஞ்சவா, பாக்கி ரொம்ப நேரம் பண சௌகரியம் உள்ளவா, எல்லாரும் அதுல போட்டு அதிக லாபம் நோக்குவாங்க. லாபத்தை வந்து பொது ஜனங்களுக்கு நாம் செய்வோம் அப்படின்னு, பொது லாபமா சில காரியங்களை ஒரு பேங்காவது செய்யலாம்னு இந்த ஞாபகம் வரப்போ சொல்லணும்னு தோணித்து எனக்கு. அதனால இந்த மூணு காரியத்துல அநேக சென்னையில் தர்மமிகு சென்னையில்னு சொன்னதுல நான் இவ்வளவு பேரும் சேர்ந்தாலும் ஒரு ஊர்ல இவ்வளவு பேரும் சேர்க்க முடியாதுன்னு தோணித்து எனக்கு அதுல இருந்து. அதனால இவ்வளவு பேரும் இனத்தோட செஞ்சது ஸ்ரீகிருஷ்ணன் வாழ் செஞ்சிருக்காருன்னு பகு சூட்சம், ஏழையா இருந்தாலும் சூட்சமா பண்ணது சார். ஏதோ அவளுக்கு எது தர்மம்னு தோன்றதோ அத்தனை தர்மத்துக்கும் நிறைய பண்ணினவா அநேக குடும்பங்கள். ஏதோ ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு தர்மத்துக்கு மாத்திரம் செஞ்சவா சில பேர். இவர் நிறைய சம்பாதிச்சதை நோக்கொண்டு குழந்தைகளுக்கும் ஒன்றும் குறவு இல்லாம அதுக்கும் கொடுத்துட்டு, குடும்பத்தை சில பேர் ஏமாத்திட்டு கோவிச்சுண்டு தர்மம் ஒன்று அநேகம் பேர். அப்படியும் இல்லாமல் குழந்தைகளுக்கும் ரசிச்சுண்டு அந்த குடும்பம் அப்படி இருக்கணும்னு அதுவும் வச்சுண்டு. அப்ப தர்மம் பண்ணின குடும்பம் தான் அது க்ஷேமமா இருக்கு. பாக்கி தர்மம் பண்ணாம இன்னும் நிறைய சம்பாதிச்சுவா பெரிய மனுஷாலாம் நிறைய இருக்கு. இப்ப அவளுடைய குடும்பங்கள்லாம் அதே மாதிரி இருக்கும்னா காணும், மெட்ராஸ்ல காணும். அது வந்து இதுவா இருந்தா இதா இருந்தா அப்புறம் அது இவா வாங்கிட்டா இவா வாங்கிட்டா அது மனை எல்லாம் பிரிச்சு பிரிச்சு இடம் பண்ணா பிளாட்டா பண்ணியாச்சு அப்படிங்கிற மாதிரி ஆயிட்டு பாக்கி இருக்க முடியாத தர்மங்கள்லாம் இதுல இருந்து பாக்கி பண்ண வரலாறும். வாஸ்தவத்துல நிறைய குடும்பத்துக்காரனும் தர்மத்துக்காரர் கொடுத்தாலும் அவ குடும்பம் தான் லோகத்துல க்ஷேமமா இருக்குங்கிறதுக்கு உதாரணமாக இருக்கு. அதனால இது நமக்கு இதான் இப்போ முக்கியமாக இருந்தது. பேங்க்குங்கிறது அநேகம் பேருக்கு உபகாரமாக இருக்கிற காரியமாக இருக்குது, இப்போ இன்னும் நடந்துட்டுருக்குது. அதனால இந்த பேங்க்கு என்ன வந்ததுனால ஆறாருக்கு நல்லா பேங்க் பிசினஸ்ன்றதோ அவ எல்லாரும் ஆத்மார்த்தமாக ஒரு காரியம் செஞ்சு லோகத்துக்கு அதில் இருக்கிறதுக்குள்ள நல்ல காரியம். இப்போ குழந்தைகளுக்கு செய்ய வேண்டிய காரியம் நம்ம பொன் குழந்தைகளுக்கு அவசியமாக செய்ய வேண்டிய காரியத்தை செய்யணும்னு தோணித்து அதை ஒரு நாளைக்கு சொல்லுங்கிற ஞாபகம் இருக்கு. அதனால் உடல் பொருளாகி மூணையும் நாம் அர்ப்பணம் பண்ணுங்கிறது பொது நியாயம். உடல் பொருளாவியினுடைய வளர்ச்சிக்கும் நாம் அர்ப்பணம் பண்ணணும்னுட்டு உடல் பொருளாவிக்கு உடல் பொருளாவி மூணையும் அர்ப்பணம் பண்ணினேன் அப்படிங்கிற ஒரு உதாரணம் ஒரு மனுஷனை பார்த்தோம் இந்த ஊரில். அதனால் இந்த ஊரில் இருக்கிறவ எல்லாரும் இந்த உதாரணங்கள்னால ஏதாவது நமக்கு தெரிஞ்ச ஒரு எல்லாருக்கும் கொஞ்சம் ஏதோ ஒரு புத்தி, ஏதாவது ஒரு தொழிலில் ஒரு பழக்கம், ஒரு சப்ஜெக்ட்லேயாவது ஒரு ஞானம் இருக்கிறதா தான் அநேகமாக 30 லட்சம் பேர் இருப்பா பட்டணத்தில். பாக்கி கிராமாந்தரங்கள்லன்னா அநேகமாக ஷூ ஆடுறது எத்தனை போட்டுக்கிறது இதுதான் அதிகமாக தெரியும் அங்கே இருக்கிறவளுக்கு. அங்கே அதே பழக்கமாக போயிட்டுது, படிச்சிருந்தா கூட மறந்து விடுவாங்க. இங்கே மறக்கிறதுக்கு முடியாது, ஏதாவது ஒரு தொழில் பணியாகணும் இங்கே இல்லாமல் வேலை இல்லை. இங்கே இந்த ஊரில் காலமே 9 மணிக்கு சாப்பிட்றதுக்கு ஆரம்பிச்சுட்டா ராத்திரி 10 மணி வரைக்கும் ஏதாவது ஒரு அந்த படிச்சது மறந்து போகாம ஒரு நினைவு இருக்கு. ஒன்றும் படிக்காத வாங்க, படிச்சா இருந்தாலும் மறந்து போயிட்டு பெண்ணு அந்த மாதிரி ஊன காலத்தை செலவிக்கிறதா தான் பாக்கி சில்லறை ஊர்கள்லாம் இருப்பா. இந்த ஊர்ல அநேகமாக ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பழக்கம் நல்லா ஞானம் இருக்கு. அந்த ஞானத்தை முழுக்க உபயோகப்படுத்தி ஒரு உதாரணமாக சொன்னேன் பேங்க்குன்னுட்டு. அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் நமக்கு எந்த ஞானம் இருக்கோ அந்த ஞானத்தை 10 பேர் சேர்ந்துட்டு எப்படி இன்னும் அது இல்லாதவளுக்கு எப்படி உபகாரம் பண்ண முடியும், என்ன உபகாரம் பண்ண முடியும்னு அவளவாளை யோசிச்சு நான் ஒரு உதாரணமாக சொன்னேன் செய்கிற பேங்க்குன்னு அவளவாக யோசிச்சு அப்படி இப்படியே 10 பேர் கலந்து ஜனங்களுக்கு என்னென்ன மாதிரி உபகாரம், என்னென்ன கஷ்டங்கள் இருக்குது, அது எப்படி இப்படி நம்ம உபகாரம் பண்ண முடியும் அப்படிங்கிறத ஆலோசித்து அப்படியே செய்யணுங்கிற ஒரு ஞாபகம் எனக்கு. அப்போ தான் தர்மம் மிகு சென்னையில் கண்டகோத்தில் அப்படின்னு சொன்னார் எல்லாமே நினைச்சாங்க. அது நமக்கு ஈஸ்வர அனுகிரகம் கிடச்சி நாம் பிறந்தது வீணாகாமல் ஒரு உபகாரமாகவும் இருக்குங்கிற ஒரு அபிப்பிராயம். இன்னத்துக்கு வந்தாலும் வேதாந்தத்தை தான் சொல்லிட்டேன், இப்போ நான் பொருளான அப்படின்னு சொல்லணும்னு ஒரு ஆசை தோணித்தினுக்கு அர்த்தத்தை பற்றி. இந்த மாதிரி நமக்கெல்லாம் தர்மம் இன்னும் வளர வளர ஓங்கி பட்டணத்தில் நடந்தது
லோகம் முழுக்க இந்த உதாரணமாக லோகம் முழுக்க சமமாக இருக்க வேண்டும். நம பார்வதி பிரிவாசரணம். அடுத்த நிகழ்ச்சி நித்ய குரு பாதுகா பூஜை. சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே மமோபாத்த சமஸ்த துரிதக்ஷயத்வார ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் குரு பிரசாத சித்தியர்த்தம் குரு பிரீத்யர்த்தம் குரு பாத பூஜாம் அத்ய கரிஷ்யே. குரு பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நம. அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். எல்லோரும் குருவ பெரிவாள தியானம் பண்ணிண்டு அர்ச்சனை பண்ணுவோம். அஷ்டோத்திரம் பெரிவா அஷ்டோத்திரம், பல அஷ்டோத்திரங்கள் இருக்கு. அதுல எளிமையா சுலபமா எது இருக்கோ அதை நான் இப்ப சொல்றேன். எல்லோரும் இதை கேட்டுண்டே திருப்பி சொல்ல முடிஞ்சுவா சொல்லி சொல்லி பெரிவாளுக்கு பாதத்துல ஒவ்வொரு புஷ்பத்தை அர்ச்சனை பண்ணலாம். ஓம் ஸ்ரீ காஞ்சி காமகோட்டி பீடாதீஸ்வராய நமஹ. ஸ்ரீமத் சந்திரசேகரேந்திர சரஸ்வதி குருப்யோ நம. சந்நியாசாஶ்ரம சிகராய நம. காஷாய தண்டதாரிணே நம. சர்வ பீடாபஹாரிணே நம. ஸ்வாமிநாத குரவே நம. கருணாசாகராய நம. ஜகதாகர்ஷண சக்திமதே நம. சர்வசராச்சர ஹ்ருதயஸ்தாய நம. ஓம் பக்த பரிபாலக ஶ்ரேஷ்டாய நம. தர்ம பரிபாலகாய நம. ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வத்யாச்சாரியாய நம. ஸ்ரீ விஜயேந்திர சரஸ்வதி பூஜிதாய நம. சிவசக்தி ஸ்வரூபாய நம. பக்தாபீஷ்ட பிரதாயகாய நம. பிரம்மண்ய போஷகாய நம. பிரம்ம விஷ்ணு சிவைக்க ஸ்வரூபாய நம. காஞ்சி க்ஷேத்ரவாசாய நம. கைலாச சிகரவாசாய நம. ஸ்வதர்ம பரிபோஷகாய நம. சாதுர்வர்ண சம்ரக்ஷகாய நம. லோகரக்ஷண சங்கல்பாய நம. ஓம் பிரம்மநிஷ்டாபராய நம. சர்வ பாபஹராய நம. தர்மரக்ஷக சந்துஷ்டாய நம. பக்தார்பித தன ஸ்வீகர்த்ரே நம. சர்வோபனிஷத் சாரஜ்ஞாய நம. சர்வசாஸ்திர கம்யாய நம. சர்வலோக பிதாமகாய நம. பக்தாபீஷ்ட பிரதாயகாய நம. பிரம்மண்ய போஷகாய நம. நானாவித புஷ்பார்ச்சிதபதாய நம. ருத்ராட்ச க்ரீடதாரிணே நம. பஸ்மோத்தூளித விக்ரஹாய நம. சர்வஜ்ஞாய நம. சர்வசராச்சர வியாபகாய நம. அநேக சிஷ்ய பரிபாலகாய நம. மனச்சாஞ்சல்ய நிவர்த்தகாய நம. அபயஹஸ்தாய நம. பயாபகாய நம. யஜ்ஞ புருஷாய நம. யஜ்ஞானுஷ்டான ருசிப்ரதாய நம. யஜ்ஞ சம்பன்னாய நம. யஜ்ஞ சஹாயகாய நம. யஜ்ஞ பலதாய நம. யஜ்ஞ பிரியாய நம. உபமான ரஹிதாய நம. ஸ்படிக துளசி ருத்ராட்ச ஹார தாரிணே நம. சாதுர்வர்ண சமதிருஷ்டயே நம. ருக்யஜிஸ்ஸாம அதர்வணாதி சதுர்வேத சம்ரக்ஷகாய நம. தக்ஷிணாமூர்த்தி ஸ்வரூபாய நம. ஜாக்ரத் ஸ்வப்ன சுஷுப்தி அவஸ்தாதீதாய நம. கோடி சூரிய துல்ய தேஜோமய ஷரீராய நம.
சாது சங்க சம்ரக்ஷகாய நமஹ. அஸ்வகஜ கோபூஜா நிர்வர்த்தகாய நமஹ. குருபாதுக பூஜா துரந்தராய நமஹ. கனகாபிஷிக்தாய நமஹ. ஸ்வர்ண வில்வதள பூஜிதாய நமஹ. சர்வஜீவ மோக்ஷதாய நமஹ. மூக வாக்தான நிபுணாய நமஹ. நேத்ர தீக்ஷாதானாய நமஹ. த்வாதசலிங்க ஸ்தாபகாய நமஹ. கான ரச பிரியாய நமஹ. ப்ரஹ்ம ஜ்ஞானோபதேசகாய நமஹ. சகல கலா சித்திதாய நமஹ. சாதுர்வண்ய பூஜிதாய நமஹ. அநேக பாஷா சம்பாஷண கோவிதாய நமஹ. அஷ்ட சித்தி பிரதாயகாய நமஹ. ஓம் ஸ்ரீ சாரதாமட சுஸ்திதாய நமஹ. நித்யான்னதான சுப்ரீதாய நமஹ. பிரார்த்தனா மாத்திர சுலபாய நமஹ. பாதயாத்ரா பிரியாய நமஹ. நானாவித மத பண்டிதாய நமஹ. ஸ்ருதி ஸ்மிருதி புராண ஜ்ஞாய நமஹ. தேவ யக்ஷ கிண்ணர கிம்புருஷ பூஜ்யாய நமஹ. ஸ்ரவணானந்தகர கீர்த்தையே நமஹ. தர்சனானந்தாய நமஹ. அத்வைதானந்த பரிதாய நமஹ. அவ்யாஜ கருணாமூர்த்தையே நமஹ. சைவ வைஷ்ணவாதி மான்யாய நமஹ. ஸ்ரீ சங்கராச்சாரியாய நமஹ. தண்ட கமண்டலோஹஸ்தாய நமஹ. வீணா மிருதங்க சகலவாத்ய நாதஸ்வரூபாய நமஹ. ராமகதா ரசிகாய நமஹ. வேத வேதாங்க ஆகமாதி சகல கலா சதஸ் பிரவர்த்தகாய நமஹ. ஹிருதய குஹாசயாய நமஹ. சதருத்ரீய வர்ணிதஸ்வரூபாய நமஹ. கேதாரேஸ்வரநாதாய நமஹ. அவித்யாநாசகாய நமஹ. நிஷ்காம கர்மோபதேசகாய நமஹ. லகுபக்தி மார்க்கோபதேசகாய நமஹ. லிங்கஸ்வரூபாய நமஹ. சாலக்ராம சூக்ஷ்மஸ்வரூபாய நமஹ. காலட்யாம் சங்கர கீர்த்திஸ்தம்ப நிர்மாணகர்த்ரே நமஹ. ஜிதேந்திரியாய நமஹ. சரணாகத வத்சலாய நமஹ. ஸ்ரீசைல சிகரவாசாய நமஹ. டமருகநாத வினோதாய நமஹ. விருஷபாரூடாய நமஹ. துர்மத நாசகாய நமஹ. ஆபிசாரிக தோஷஹர்த்ரே நமஹ. மிதாஹாராய நமஹ. மிருத்யுமோசக சக்த்யாய நமஹ. ஸ்ரீ சக்ரார்ச்சன தத்பராய நமஹ. தாசானுக்ரஹ காரகாய நமஹ. அனுராதா நக்ஷத்ர ஜாதாய நமஹ. சர்வலோக க்யாத சீலாய நமஹ. வெங்கடேஸ்வர சரண பத்ம ஷட்பதாய நமஹ. ஸ்ரீ மகா திரிபுர சுந்தரி சமேத ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வர பூஜா பிரியாய நமஹ. ஸ்ரீமத் சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சத்குரு பரபிரம்மணே நமஹ. குருப்யோ நமஹ. பரமகுருப்யோ நமஹ. பரமேஷ்டி குருப்யோ நமஹ. பராத்பர குருப்யோ நமஹ. குரு பரம்பராபியாம் நமஹ. குரு பாதுகாபியாம் நமோ நமஹ. அடுத்தது ஊதுபத்தி இருந்தால் அதை காமிச்சு தூபம், நெய் தீபம் இருந்தால் காமிச்சு அதை நெய் தீபம் தீபம் காமிச்சுட்டு நைவேத்தியம். நைவேத்தியம் வெத்தலைப்பாக்கு பழம் இதுலேருந்து ஆரம்பித்து அவாளுக்கு எது சௌரியமோ அதுபடி நைவேத்தியம் பண்ணலாம். அதுக்கடுத்தது கற்பூர ஹாரத்தை பண்ணி எல்லோரும் பிரதட்சிண நமஸ்காரம் பண்ணி பெரியவாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு எல்லோரும் க்ஷேமமாக இருக்கணும், லோகம் பரம மங்களமாக சௌக்கியமாக இருக்கணும், எல்லோரும் வியாதி வெக்க இல்லாத ஆயுர் ஆரோக்கிய ஐஸ்வர்யத்தோட சாந்தம் அமைதியோட ஞான வைராக்கியத்தோட எல்லோரும் நல்லவர்களாக இருந்து நன்மையை அடையணும்னு பிரார்த்தனை பண்ணி இந்த பூஜையை தினம் செய்யலாம். குரு பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீச்சந்திரசேகர குரும் பிரணமாமி உதான்வகம்.
சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். குரு பாத பூஜை நிறைவடைஞ்சது. பெரிவா சரணம். திருச்சிற்றம்பலம் நிலை பெறுமாறு எண்ணுதியேல் நெஞ்சே நீவா நித்தலும் எம்பிரானுடைய கோயில் புக்கு புலர்வதன் முன் அலகிட்டு மெழுக்குமிட்டு பூமாலை புனைந்து ஏத்தி புகழ்ந்து பாடி தலையார கும்பிட்டு கூத்தும் ஆடி சங்கரா ஜய போற்றி போற்றி என்றும் அலைபுனல் சேர் செஞ்சடையம் ஆதி என்றும் ஆரூரா என்றென்றே அலரானில்லே தந்தது உந்தன்னை கொண்டது எந்தன்னை சங்கரா ஆர்வலோ சதுரர் அந்தம் ஒன்றில்லா ஆனந்தம் பெற்றேன் யாது நீ பெற்றது ஒன்று என்பால் சிந்தையே கோயில் குண்டயம் பெருமான் திருப்பெரும் துறையுரை சிவனே எந்த ஏ ஈசா உடல் இடம் கொண்டாய் இதற்கு இளன்வோர் கைமாறே அன்னனடையார் அமுத மொழியார் அவர்கள் பயில் தில்லை தென்னன் தமிழும் இசையும் கலந்த சிற்றம்பலம் தன்னுள் பொன்னும் மணியும் நிறந்த தலத்து புலித்தோல் பியர்க்கிட்டு மின்னின் இடையாள் உமையாள் காண விகிதன் ஆடுமே டையிலாவுடல் நீத்து என்னை ஆண்ட நிகரிலா வண்ணங்களும்
சிட்டன் சிவனடியாரை சீராட்டும் திறங்களுமே சிந்தித்து அட்டமூர்த்திக்கு என் அகம் நகவூரும் அமிழ்தினுக்கு ஆலநீழற்பட்டனுக்கு என்னை தன்பார்படுத்தானுக்கே பல்லாண்டு குருதுமே நெஞ்சம் ஈசனை காண்பதே விரும்பி நிரந்தரம் திருவாக்கினில் நிகழ்வது அஞ்செழுத்துமே ஆக ஆளுடைய அம்மை செம்மலர் கைகுவித்து அருளி தஞ்சமாகி அரும் தவம் புரிய தரிப்பரே அவள் தனிப்பெரும் கணவர் வஞ்சம் நீக்கிய மாவின் மூலத்து வந்து தோன்றினார் மலைமகள் காண திருச்சிற்றம்பலம். பெரிவா சரணம். பெரிவா வானொலியின் காலை நிகழ்ச்சிகள் இத்துடன் நிறைவடைகின்றன. எமது அடுத்த ஒளிபரப்பு இன்று மாலை இந்திய நேரப்படி 6 மணிக்கு துவங்கும். பெரிவா சரணம்.